ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L1 வகுப்புக்கு வரவேற்கிறேன். L1 என்னது? 18 டேஸ் கோர்ஸ்க்கு தான் நமக்கு வந்து L1 சொல்றேன். ஏன்னா நிறைய படிப்படியா இருக்கு. இது வந்து லெவல் 1 ரொம்ப பேசிக். இந்த நர்சரி கிளாஸ் எல்லாம் சொல்லுவோமே குழந்தைகளுக்கு அந்த மாதிரி. சோ அது போல தான் படிக்கிறோம். அதுவே நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் புரியறதுக்கு. ஆனா படிக்க படிக்க ஒரு மாசம் நீங்க அட்டென்ட் பண்ணும்போது நல்லா ஈஸியா இருக்கும். அடுத்த மாசத்துல ஓப்பன் ஆயிடுச்சு. ஐ ஆல்ரெடி டோல்ட் யூ ஆகஸ்ட் மாசத்தோட இருக்கு. நீங்க இப்பவே அப்ளை பண்ணிடலாம். இல்ல அப்புறம் அப்ளை பண்ணாலும் பரவாயில்ல. அப்புறம்னா அவ்வளவுதான். அது அப்புறமா ஆயிடும். அதனால எப்போ நமக்கு மூடு வரதோ அப்ளை பண்ணிடணும். அப்புறம் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது அந்த ஒரு சூடு வரும் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது. அப்ப இது என்னன்னாக்கா படிக்க படிக்க தான் வரும். அப்புறம் இது வந்து அதுக்கப்புறம் லெவல் 2 இருக்கு. லெவல் 2 நீங்க போகலாம். லெவல் 2 வந்து நான் சொன்ன போல உங்களுக்கு மெசேஜ்லாம் போடுவோம். இருந்தாலும் நான் ப்ரிஃபேஸா முன்னாடி சொல்லி வைக்கிறேன். சோ தட் யூ வில் பி மென்டலி ப்ரிப்பேர். L2 வகுப்பு வந்து இன்னும் இதே பகவத்கீதா தான் எல்லா ஸ்லோகம் கவர் பண்ணும். இது வந்து ஃபுல் ஸ்லோகம் கவர் பண்ண மாட்டோம். இப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்னது இது இல்லையா 12th சாப்டர்ல 20 இதுதான் இருக்கு, ஸ்லோகம் தான் இருக்கு. ஈஸியா முடிச்சு விடலாம். அதுவே ஃபுல்லா இருக்காது. அப்ப கொஞ்சம் விட்டுருக்கும், கொஞ்சம் இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா ஒரே நாள்ல இந்த எல்லாம் படிக்க முடியாது. இப்ப சிம்பிளா உள்ளது மாத்திரம் நம்ம சொல்லித்தரோம். சரி, இதெல்லாம் எங்க நம்ம இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அங்க ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா சேவிச்சுக்கலாம். இந்த ஸ்லோகம் மாத்திரம் படிக்கிறது மாத்திரம் இல்ல, ஒரு அர்த்தமும் நமக்கு புரியணும். அந்த அர்த்தம் புரிஞ்சுதான் நான் வந்து லைஃப்ல வந்து எடுத்துக்க முடியும். எப்படி என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, இனிமே வர சாப்டர்ஸ்ல எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப அது போல நம்ம வாழ்க்கையை நடத்தின்னு போச்சுனாக்கா அந்த பாதையில பகவானை வந்து இலக்க வச்சுதானே போயிட்டு இருக்கோம். அந்த பாதை நமக்கு ஸ்மூத்தா போகும். இல்ல ஒரே ஒரு வாட்டி நீங்க மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரணத்தி பத்மாவதி மாதாஜி பிராணத்தி படிக்க முடியுமா? தைரியம் மாதாஜி. என்ன மாதாஜி? படிக்கிறேன். வெரி குட். படிங்க. படிங்க. ஓம் நமோ. படிக்கிறேன் மாதாஜி. படிங்கோ. கேட்கறது இல்லையா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சசுர் உத்கீரிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதாமஹ்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹே ஸ்ரீ யுக பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ராஜதம் சககண ரகுநாதன் விதம் தம் ச விஜீவம் சாத்வைதம் சார்வதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கணலலிதா ஸ்ரீ விஷகான் பிதாம்ச हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगद्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सूदे देवी प्रणमामि हरिप्रिये मांजा कल्पतरुष्यस्य कृपा सिंधुभ्य एव स पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्ये देवाय को ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावतान्त्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरव विदे नमः। गुरुवे गौरव संग्राय राधिकायै ददालये कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णु पादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषे शून्यवादी पाश्चात्य देव साधारिणे पंचतत्वात्महं कृष्णं भक्त रूपं स्वरूपं भक्तवादारं भक्ताद्यं नमामि भक्त सद्दिदं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत सुता गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण। माताजी என்ன படிச்சாலும் மாதாஜி ஃபர்ஸ்ட் கிளாஸ் நல்லா இம்ப்ரூவ். தேங்க்யூ மாதாஜி.
பகவத்கீதை இப்ப 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்புக்கு தான் எல்லாரும் வந்திருக்கோம். இன்னைக்கு தேங்க்யூ. இன்னைக்கு வந்து எண்ட் ஆஃப் த 6 பார்ட் பிடிச்சிருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் 6 கர்ம காண்டம் பார்த்தோம். இப்ப இது வந்து கர்ம யோகா காண்டம் இல்ல, கர்ம யோகா. இப்ப இது வந்து பக்தி யோகா. இது வந்து இன்னையோட முடியாது. ஆனா எல்லாமே பக்தி பேஸ்ட் தான், பட் டோட்டலி பக்தி. அப்ப இன்னைக்கு வந்து 12th சாப்டர்ல பக்தியே எப்படி பண்ணணும்னு பகவான் அழகா நான் கையை பிடிச்சு கூட்டின்னு போவாங்க சொல்லுவாங்க, அப்படி நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அது என்னது பார்க்கலாம். பக்தி யோகம், பக்தி தொண்டு. நாளையில இருந்து என்னது ஞான யோகம். அதுலயும் பக்தியோட தான் ஞானத்தை படிக்கணும். பட் இது வந்து டோட்டலி ஒன்லி அபவுட் பக்தி தான் வந்து இன்னையோட அது முடியும். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதை வந்து கற்போம். இதுக்கு என்ன பார்த்தோம்? அர்ஜுனா தனது உலகளாவிய வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கூறுகிறார். பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். நல்லா சொல்லி காட்டித்தர, நான் இதா இருக்கேன் அதா இருக்கேன் எல்லாம் சொல்றாரு. அப்புறம் உலகளாவிய வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அவர் பார்த்து என்ன ஆயிடுறாரு, அவருக்கு என்னெல்லாம் ஒரு ஒரு பயமும் ஒரு ஆச்சரியமும் எல்லாரும் தான் அந்த ஒரு அவர் பார்த்து வந்து வர்ணிக்கிறார். அப்புறம் அர்ஜுனனின் உலகளாவிய வடிவத்தை கண்ட அனுபவம், அதான் சேம். அவர் ஃபர்ஸ்ட் பாக்குறார், அப்புறம் அனுபவத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றார், அது சொல்றார். கிருஷ்ணரின் பதில்கள், அர்ஜுனனின் ஜபங்கள், அப்புறம் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தான் தேவை. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அர்ஜுனன் விசாரணை. யார் சிறந்தவர், உருவவாதியா இல்லை அருவவாதியா? நம்ம இப்ப வழிபடுறது என்று உருவம். கிருஷ்ணனுக்கு ஒரு உருவம் இருக்கு, ஒரு கை கால் நம்மள மாதிரி ஒரு ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கார் அப்படின்னு நம்ம வந்து வழிபடுறோம். அவங்க பெட்டரா, அவங்கதான் சிறந்தவர்களா, இல்ல அருவவாதி பிரம்மன் ரூபத்துல வழிபடுறவங்க இருக்காங்க. இப்போ இந்த காலத்துல பண்றவங்க இருக்காங்க. ஆனா அவளுக்கு வந்து அவ்வளவு பக்குவம் இருக்கு. அவ தப்புன்னு சொல்ல முடியாது, அவளுக்கு பக்குவம் இருக்கு, பண்றா. நம்ம கொஞ்ச நேரம் அந்த மாதிரி உட்கார்றதுக்குள்ள நமக்கு மனசு அங்க போகவே செய்யாது, எல்லாம் டீவியேட் ஆயிடும். சோ நம்ம என்னது பக்தி மார்க்கத்துல பகவானை வந்து வழிபடுறதுதான் பெஸ்ட்னு பகவானே சொல்லுவார். அப்புறம் பக்தியின் படிநிலைகள் ஒரு இதா சொல்லிட்டே போவார், எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் கிருஷ்ணன் நம்மிடம் நேசிக்கும் குணங்கள். எந்த குணம் வந்து பகவானுக்கு நம்ம கிட்ட எந்த குணத்தை வந்து ரொம்ப பிடிக்கும், அவங்கள வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அது வந்து லாஸ்ட்ல 13ல இருந்து 20 வரைக்கும் அதான் பக்தி சாப்டர் தான். எஸ் ஜானகிராமன் பிரபுஜி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. லாக் பண்ணிருக்கா இல்லையே? படிங்க. 4 மணிக்கு இருக்குல்லையா சைத்தன்ய சரிதாமிரத போனமே. படிக்கிட்டீங்களா? அர்ஜுன உவாச ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்தாம் பரியுபாசதே ஏதாப் யக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக உத்தமாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? யார் வந்து பக்குவமானவர்கள் அப்படின்னா எனக்கு கரெக்டா ஃபிக்ஸ்ட் இன் ப்ராப்பர் பிளேஸ், எப்பொழுதும் உங்களது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவார்களா? நம்ம அதுக்கு மேல உட்காந்து டெய்லி ஜபம் பண்ணிருப்பாங்க ஃபார் இயர்ஸ் டுகெதர். கொஞ்ச நாள் இல்லைன்னா போனே வந்து அந்த மாதிரி அங்கேயே இருப்பாங்க. அதேதான், அதே சன்னியாசி மாதிரி உட்காந்துட்டு they will be doing ஜப்பா த்ரூ அவுட் இது. சோ அவங்க பெட்டரா இல்ல நம்ம வந்து பெட்டரா அப்படிங்கிற யாரு பக்குவமானவர்கள்? எஸ் ஜெயந்தி மாதாஜி இருக்கீங்களா? கடவுளின் தனிப்பட்ட வடிவம்னா என்னது? இதுதான் குழந்தைகள் போட்டது. அதே இந்த மாதிரி ஒரு ஹியூமன் ஃபார்ம் பகவானோட வந்து இந்த 2 கை உருவத்துல 4 கை உருவத்தையும் பண்ணலாம். அது வந்து பரமாத்மா ஃபார்ம். பகவான் சொல்ற இந்த மாதிரி ஃபார்ம் தான் பெட்டர் அப்படின்பார். அதை நம்ம பார்க்கலாம். எஸ் ஜெயந்தி மாதா படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச மையா வேஷ்ய மனயே மாம் மனோயே மாம் நிக்தயுக்தா உபாசதே சத்தயா பரயோபேதாஸ் தேமே யுக்ததமா மதகா. முழுமுதற்கடவுள் கூறுகிறார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதுமே எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். அப்ப என்ன சொல்றார்? ஃபைனலி he is giving verdict. என்ன verdict? என்ன மாதிரி ஒரு உருவம் வச்சு வழிபடுங்க, அதுதான் வந்து சிறந்தது அப்படிங்கிற. அந்த மாதிரி பண்றவங்க தான் வந்து பக்குவமானவர்கள் அப்படிங்கிற. அப்ப அந்த மாதிரி வேற உருவா பண்றாளே அவ தப்பா அப்படின்னா தப்பு கிடையாது. பட் இன் ஜெனரல் நமக்கு வந்து இது மாதிரி உருவம் வச்சுதான். ஏன்னா இப்போ நமக்கு பசிக்கிற போல இப்ப பகவானுக்கு பசிக்கமே ஒரு தோணலாவது வரும். நம்ம அலங்காரம் பண்ற போல பகவானுக்கு ஒரு அலங்காரம் பண்ணணுமே, அப்புறம் ஏதோ சம்திங் பகவானுக்கு உடைய உடுத்தணுமே, பகவானுக்கு பூஜை பண்ணணுமே, எல்லாம் பகவானை திருப்திப்படுத்தணுமே. ஒரு அருவ ரூபமா இருந்ததுனாக்கா அந்த தாட் வராது.
நாலேஜ் இருக்கும், பகவான்னா இருக்காரு அப்படிலாம் இருக்கும். ஆனா பக்தி வராது. பக்தி வர்றதுக்கு இந்த மாதிரி உருவத்தோட தான் நம்ம வழிபடணும். அதுதான் பெட்டர் என்று நான் சொல்றேன் அப்படிங்கிற என்னால் கருதப்படுகிறது. எஸ் 3, 4. ஓகே, நான் படிக்கிறேன். ஏத்வக்ஷரமநிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ரகம் அச்சிந்த்யம் ச கூட்டஸ்தம் அச்சலம் த்ருவம் சன்யம் ஏந்திரிய கிராமம் सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहितोरताः. மறைக்கிறது. ஓகே, இப்ப என்ன சொல்றாரு இதுல? ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்காக அப்பாற்பட்டிருப்பதும் இந்த மாதிரி புரியவே புரியாது. அவர் அப்படி இருக்காரு, இப்படி இருக்காரு, எப்படி மனசை எதுல லயிக்க முடியும்? ஒரு மாலை சாப்பிடுறோம் பகவானுக்கு, என்னன்னு பண்ணுவோம்? அரூபமா நம்ம வந்து வழிபட்டோம்னா எங்க மாலை போடுறது? அவர் பகவானுக்கு உணவு அளிக்கணும். பகவான் எங்க இருக்கார்? அவருக்கு எங்க இருக்கு வாய்? அவருக்கு அப்படி அந்த ஒரு பக்குவம் உள்ளவா பண்ணுவா, அவங்க பண்ணட்டும். நம்மள மாதிரி உள்ளவாளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இது என்னன்னாக்கா, ஒரு ஹியூமன், ஒரு பகவான் அந்த மனுஷ ரூபத்துல இருக்கிறவர் தான் நம்ம கோரிலேட் பண்ண முடியும். பிகாஸ் நமக்கு ஒரு பாடி இருக்கிறதுனால நம்மளும் பார்க்கும்போது என்ன, ஒரு பாடி உள்ள பகவானோட நமக்கு வந்து ஈஸியா கோரிலேட் பண்ண முடியும். அப்ப என்ன சொல்றாரு? ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி பண்றாங்க. ஆனா என்ன பண்ணணும்? அதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை செய்யும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகிறார்கள். அந்த பாதை கடினமானது, தப்புன்னு சொல்லவே இல்லை பகவான். அந்த மாதிரி பண்ணி ஆனால் இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். கோவை கொள்ளையெல்லாம் நம்ம வந்து அந்த இதுக்கெல்லாம் போனா தெரியும். அந்த நான் போனேனே அந்த இடம், இது அண்ணாமலை, திருவண்ணாமலையில பார்த்தேன். அப்பாப்பா எவ்வளவு சாமிஜிகள், எப்படி சாமியார்கள்லாம் இருக்கா. அவள்லாம் இப்ப இந்த மாதிரி இதுதான் பண்றா, அருவ ரூபத்துலதான் வந்து வழிபடுறாங்க. சோ அந்த மாதிரி உள்ளவா பண்ணலாம். ஆனா எப்படி சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாத, நம்மளும் மாற்றம் இல்லை, சிந்தனைக்கு எட்டாத அந்த மாதிரி இல்லைன்னு பகவான் ஒரு மாதிரி பார்த்து விடுறோம் அந்த மாதிரி. அப்புறம் நிலையானதும் அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை அடக்கணும். ஃபர்ஸ்ட் கண்ணன் நல்லா முடிக்கணும். இந்த மூக்கு நுண்ணில தான் நம்ம 6வது சாப்டர்ல பார்த்தோம், 6th சாப்டர்ல எப்படி பண்ணணும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி யோகா பயிற்சி எல்லாம் பண்ணி இப்படி மூச்சை இழுத்துன்னு அந்த மாதிரி பண்ணும்போது அது கொஞ்சம் கடினமா இருக்கும். எல்லோரிடம் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு அதுக்கப்புறம் தான் என்னை அடைய முடியும். ஆனா நம்மளோட பாதை எப்படி? ஃபர்ஸ்ட்ல இருந்தே இதா, இப்போ 18 days இன்னைக்கு என்ன 12th day தான் ஆறுது. இதெல்லாம் 12 days பேபி தான். இப்ப அழகா ஜப்பா பண்றீங்க, இது என்னது அந்த பிராணத்தை சொல்லியாச்சு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையா? அப்ப நமக்கு என்ன பக்தி மார்க்கத்துல இருக்கும். இப்ப நம்ம அண்ட் இது அந்த 9th சாப்டர்ல சொன்னப்பல எல்லாரும் நிவேதியம் பண்றேன்னு நினைக்கிறேன். ஒண்ணும் இல்லைன்னா தண்ணியாவது வைக்கணும், இல்ல ஒரு ஃப்ரூட்டாவது வைக்கலாம், ஃபிளவராவது வைக்கலாம். டெய்லி பகவான் அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம அதை சாப்பிடணும். பிரசாதமா எடுத்துட்டு பாக்கி அது கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியா ஆயிடும். சரி, ஒரு நாளைக்கு மறக்கும், பரவாயில்ல, இதெல்லாம் இப்ப பழகதானே செய்யறோம். அப்புறம் மெதுவா ஃபார்ம்ல வந்து எஸ் क्लेशो अधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् தேகவத்பிர் அவாப்யதே தான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவன் வந்து இந்த படி ஏறி ஒரு 40 ஃப்ளோர் ஒரு பில்டிங் இருக்கு, படி ஏறி போனா எப்படி இருக்கும்? டயர்டா இருக்கும். அவங்க ஃபர்ஸ்ட் போவாங்களா இல்ல லிஃப்ட்ல போறவங்க ஃபர்ஸ்ட் போவாங்களா? டெஃபினட்டா லிஃப்ட்ல போறவங்க தான். அப்ப நம்ம லிஃப்ட்ல போறப்பதான் நம்ம வந்து பக்தி பண்றது எப்படி? பக்தி மார்க்கத்துல இட் இஸ் ஜஸ்ட் பக்தி பண்ணும், ஜுப்புன்னு மேல போயிடலாம். ஆனா அவங்களோட பாதை எப்படி? கொஞ்சம் கடினமா இருக்கும், மாடிப்படி ஏறி போற போல இருக்கும். அப்போ அப்புறம் என்னது, அவர்களது அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமாக இருக்கும். ஆனா நான் இன்னும் நமக்கு அந்த கான்சியஸ் இருக்கு, நான் உடல்னு தான் நினைச்சுட்டு இருக்கோம். என்னது படிப்பு இந்த இதுல சொல்லும்போது ஐ எம் நாட் அ பாடி, ஐ எம் சோல் சொல்றோம். ஆனா ஏதாவது உடலுக்கு ஏதோ வியாதியோ ஏதோ வந்துட்டு, ஐயோ என்னோட உடலுக்கு அது வந்து எல்லாம் ஏதோ சம்திங் யோ கோரிலேட் வித் பாடி தான். இன்னமும் நம்ம அந்த பாடி நான் இல்ல, எல்லாம் நான் ஆத்மாதான், அந்த மாதிரி லெவல்ல நம்ம இன்னும் வரல. சோ நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஜப்பா பண்ணிட்டு இந்த மாதிரி மெடிடேஷன்ல இருக்கிறவங்க என்னது, தே ஆர் நாட் பாதர்ட் அபவுட் தேர் அப்பியரன்ஸ் அட் ஆல். அவளுக்கு உடல் இருக்குன்னே தெரியாது. என்ன உடல் எப்படி இருந்தாலும் சரி, ஏதோ குளிசல் கொண்டு இருப்பாங்க, தாடி எல்லாம் வளர்ந்துருக்கும், பார்க்கறதுக்கு ரூபமா, குளிக்கிறது கிடையாது,
அது இடம் வசதி தண்ணி எல்லாம் இல்லைன்னா எப்படி குளிப்பாங்க இல்லையா, சாப்பாடு கிடையாது குளி, அப்படியே பகவானை தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா உடல்ங்கிறது எனக்கு ஒரு உடம்பு இருக்குன்னு அவங்க மறந்து வந்து அந்த மாதிரி தியானம் பண்றாங்க. அது எவ்வளவு பேருக்கு முடியும், அதுக்கு தனி பக்குவம். ஆனா முன்னேற்றம் காண்பது அவளுக்கு கொஞ்சம் கடினமா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து உடலை உடையவர்களுக்கு அப்படின்னா என்னது, நம்ம இன்னும் கான்சியஸ் தான் இருக்கும் அந்த உடல் என்னோட. அது நம்ம உடல் இல்லை, ஆத்மாதான் நான் அப்படின்னு எப்போ புரிதல் வருதோ then we can reach this stage. இல்லாட்ட நம்மள மாதிரி ஸ்டேஜ்க்கு இது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எஸ், யாரு அட்ரஸ் பண்ணிருக்காங்க? பிரபுஜி. பிரபுஜி படிங்க 6, 7. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பாரா அனன் ஏனைவ யோகேன மாம் தியாயந்த உபாயசதே ஏஷாம் அகம் சமுத்ரதா மிருத்யு சம்சார சாகராத் பவாமினா சிராத் பாரத மையா வேஷித சேதாசம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேதசாம். ஹரே கிருஷ்ணா. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னை நிறுத்தி, நம்மளோட கொஞ்சம் ஈஸி தான். என்ன, அவங்க புலனெல்லாம் அடக்கணும்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா மைண்டையும் அடக்கணும், புலன்கள் மாத்திரம் இல்ல மைண்டையும் அடக்கணும். அது அர்ஜுனனுக்கே முடியாது, அந்த முடியாத காரியம் அவன் சொல்லிட்டேன். அது நமக்கெல்லாம் அப்படி எல்லாம் சொல்லவே இல்லை. ஒன்னும் கண்ட்ரோல்னா என்னது, பகவான் பேர்ல தியானம், ஜஸ்ட் டைரக்ட் டுவர்ட்ஸ் காட். ஒன்னும் கண்ட்ரோல் பண்ணி இப்படி உட்காரணும் இல்லை. உனக்கு ஆசையா இருக்கா, பகவான் பேர்ல ஆசையை வச்சுக்கோ. பௌதிகத்துல ஆசை இல்லாம ஜஸ்ட் டைவர்ட் டு பகவானோ ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸோ அந்த மாதிரி பண்ணுவோம். சோ எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி தொண்டு செலுத்தி எப்போ நித்தியம் பகவானையே நினைத்து என்ன பண்ணாலும் பகவானே உனக்கு அர்ப்பணம், பகவானே உனக்கு அர்ப்பணம், நீ என்ன வழியோ அதான் நான் பண்றேன் அப்படி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ, அந்த மாதிரி யாரெல்லாம் வழிபடுறாங்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். வந்து அப்படி கையை தூக்கின்னு எடுத்துன்னு போயிடுவார். ஆனா அவர் நிறைய ஸ்லோகத்தை சொல்றார், என்னுடைய பக்தர்கள் வந்து அழிவதில்லை அர்ஜுனா, இது வந்து நீ தைரியமா எல்லார்கிட்டையும் போயிட்டு சொல்லு அப்படின்னு. அவர் எந்த அவர் சும்மா ஜெனரலா சொல்லிட்டு போனா போறோம் இல்லையா, அவர் ஒரு ஸ்லோகத்தையும் இப்படி சொல்றாரு, நான் சுச்சக பயப்படாதே, சத்தியம் நான் சத்தியம் பண்ணி 18 சாப்டர்ல வரும் அது, சத்தியம் பண்ணி தரேன். அப்புறம் என்ன, அசம்சய, அது நிறைய பாக்குறோம், சந்தேகம் இல்லை, நான் கண்டிப்பா அது பண்ணுவேன் அப்படி இப்படின்னு ஒரு இதுலயும் அவர் வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. நம்ம கேரண்டி அஷூரன்ஸ் எல்லாம் சொல்றோமே அந்த மாதிரி. சோ நம்மள வந்து இந்த மாதிரி விரழாத பகவானையே நினைத்து அது எல்லா வேலையும் பண்ணலாம். அர்ஜுனா நீ வந்து உன்னோட சண்டை போடுற டியூட்டி எல்லாம் பண்ணாது, என்ன பஜனை பண்ணு, என்ன பூஜை பண்ணு அப்படி சொல்லவே இல்லை. உன்னோட டியூட்டி பண்ணு, ஆனா என்னை நினைத்து பண்ணு. அது நமக்கும் தான் பொருந்தும். நமக்கு என்ன டியூட்டி உண்டோ அதை பண்ணணும். ஆனா மனசு எங்க இருக்கணும், எல்லாம் அதோட கர்ம பல தியாகம். கர்மத்தோட பலம் என்னது, ஆக்ஷன் ரியாக்ஷன் இருக்குமே, இது எல்லா ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் இருக்கும். அது எங்கிட்ட அனுப்பிடும், அந்த ரியாக்ஷனுக்கு வந்து பந்தப்பட்டுக்காது, எல்லாம் பகவான் தான் சாருது. நான் பண்றது டியூட்டி, நான் பண்றேன், இதனால அவுட்கம் என்னது தெரியாது. அது வந்து பகவான் உங்ககிட்ட விட்டுட்டேன், யூ டேக் த டிசிஷன், அந்த மாதிரி விட்டுடணும். சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களை என்னது, நானே கையை பிடிச்சு உங்களுக்கு கூட்டின்னு போடுறேன், இந்த சம்சார சாகரத்தை மாட்டின்னு இருக்கீங்களே அதே நான் கூட்டின்னு போறேன். எஸ், மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷய நவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சய. இப்போ ஒரு படிப்படியா சொல்ல போறார். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னது, தனிப்பட்ட பக்தி அப்படின்னு, அது என்னது பக்குவமடைந்த பக்தி தொண்டு அப்படி. அதோட அப்படின்னா என்ன அர்த்தம், முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. உனக்கு என்ன ஒரு ஸ்மார்ட்னஸ் இருக்கு, ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னா அது எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண, பகவானுக்கு வேண்டி தொண்டு புரி, வேற ஒண்ணும் பண்ணக்கூடாது, பகவான் சொல்லிட்டு பகவானுக்கு வேண்டி தொண்டு புரி. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. அப்ப எப்படி பகவான், இப்ப இந்த கோபாஸ் எல்லாம் அப்படித்தானே இருக்காங்க, எந்த நேரமும் கிருஷ்ணா பக்கத்துல தான் அப்படி அந்த இது பூக்கு பக்கத்துல அந்த இது என்னது, அந்த பீஸ், அந்த ஹனி பீஸ் எல்லாம் இப்படி போகுமே, அது போல இவ எப்பவும் கிருஷ்ணா பக்கத்தையே உட்காந்துப்பா. இவளோட பேரு அனன்ய பக்தி. அனன்யன்னு வேற ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு, கிருஷ்ணா தான் தெரியும். காலையில இருந்துதான் கிருஷ்ணா, ராத்திரி வரைக்கும் கிருஷ்ணா. அந்த மாதிரி நம்ம வந்து நிலைத்திருக்கணும். முடியுமா? கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து இந்த குடும்பத்துல இருக்கோம், நிறைய பேர் இருக்கா, நமக்கு அவளையெல்லாம் காப்பாற்றணும், வேலைக்கு போகணும், மெனி திங்ஸ் ஆர் தேர். சோ இட் இஸ் டிஃபிகல்ட். அப்போ இது பண்ண முடியலைன்னா என்ன அடுத்த ஸ்டெப்னு சொல்றேன். நெக்ஸ்ட் இது ஆனா தனிப்பட்ட பக்தி. இது முடியலையா, அடுத்து சாதனா பக்தி பண்ணும். கீதா மாதாஜி படிங்க.
ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி, டைம் வேஸ்ட் ஆகுது மாதாஜி, ஹரே இவ்வளவு கிளாஸ் மாதாஜி. போனேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மியூட் படி. ஆன் ஆல் மாதாஜி. ஓகே மாதாஜி. अधसिद्धं समाधातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो माम् इच्छाप्तुं धनञ्जय. हरे कृष्ण माताजी. வியாச யோகின பிராக்டிஸ். இந்த யோகம்னா இதுதான், பகவானை நினைக்கிறது தான் யோகம். வாட் யோகானா கை தூக்குறது கால் தூக்குறது யோகா கிடையாது, அதெல்லாம் பாடியில எக்ஸசைஸ். யோகம்னா என்னது, மனதளவுல பகவான்கிட்ட யுனைட் ஆகுது, அதுதான் யோகம். சோ அது வந்து அப்ப என்ன சொல்ற, அந்த மாதிரி ஒரு அபியாசம் பண்ணு. என்னது, சாதனா பக்தி. எப்படி பிராக்டிஸ், என்ன பிராக்டிஸ் பண்ண சொல்ற? செல்வத்தை வெல்பவனான எனக்கு அன்பாருச்சுன்னா, உனக்கு மனதை என் மீது பிறழாது நிலை நிறுத்த முடியாவிடில், ஓகே நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி டோட்டலா எல்லாம் முடியாது. ஏன்னா நம்ம வந்து பௌதிக இதுல வீட்டுல இருக்கோம், நிறைய வேலை இருக்கும், நிறைய நம்மளை சார்ந்து இருக்காங்க மக்கள். அப்ப நமக்கு ஓகே அந்த இது பண்ண முடியலையா, அடுத்த ஸ்டெப் வர இறங்கி வராருவர். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக, என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. அப்படின்னா என்னது, இது ஒழுக்க நெறிமுறைகள்னா என்னது, காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், குளிக்கணும், அப்புறம் காலையில பிரம்ம முகூர்த்தத்தை ஜபம் பண்ணணும், மங்களாரத்தி இருக்கு அதை பார்க்கலாம். இல்ல நான் 7 மணிக்கு தான் எழுந்திருப்பேன், அதுக்கப்புறம் ஹரிபரி பண்ணி நான் ஆபீஸ் போவேன், அப்புறம் ஹரிபரி ஒரு சண்டை சச்சரவே எல்லாம் இருக்குமே காலையில ஒரு வீட்டுல பாக்கணும். அது கொஞ்சம் 1/2 மணிக்கு முன்னாடி இருந்தா எல்லாம் சுமூகமா போகும். ஆனா பண்ண மாட்டான், எழுந்திருப்பாங்க எல்லாரும் சேர்ந்து எழுந்திருப்பாங்க. அது சின்ன வீடா இருந்ததுன்னா ஒரு பாத்ரூம் இருக்கும், சீக்கிரம் குளிச்சுட்டு வா எனக்கு குளிக்கணும் அப்படின்னு ஒரு சண்டை. அதுல ஆரம்பமே சண்டையில இருந்து ஆரம்பிக்கும் அன்னைக்கு. அதோட நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் சீக்கிரம் ஒரு 1/2 hour we can sacrifice our sleep. அது வேற எங்கேயோ காம்பன்சேட் பண்ணலாம். சோ அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா அவங்களே எதுக்கு நம்மளுக்கு குழி ஆயிடும், அப்புறம் என்ன ஜபம் ஆயிடும், சம்திங் எது முடியுமோ அது வந்து பண்ணிடணும். இல்ல அவளுக்கு டப்பாவது ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். அப்படி நைனு தொந்தரவு பண்ண மாட்டாள். அவங்க பஸ் வரும் பசங்களா இருந்தா அவன் பாட்டு டப்பா எடுத்துன்னு போயிடுவா, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுடணும். அப்படியே பாதியாவது ரெடி ஆயிடலாம். சோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், யார் எந்த நிலைமையில இருக்காங்க தெரியாது, பட் சொல்றேன் என்ன வேணும், நம்ம அந்த மாதிரி வந்து ஃபுல்லா பகவான்கிட்ட தியானம் கொடுக்க முடியலை அப்படின்னாக்கா என்ன பண்ணணும், நீ வந்து ஒரு இது அதுக்கு என்ன செயல்முறையா நிலைநிறுத்த முடியாது. அப்படி பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகள்னா காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், அதுதான் ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் திங்ஸ். அண்ட் வந்து ஜப்பம் பண்ணுங்க. ஜப்பம் பண்றதுக்கெல்லாம் நேரம் இல்ல, 5 மணிக்கு எங்கனாலே டப்பா கட்டணும் எல்லாம் அப்படின்னா அப்ப 5 இல்லை 4:30 எழுந்துங்க. இல்ல அப்ப 4 மணிக்கு, அதுவும் முடியாதுன்னா 3 மணி இல்ல 2 மணி. சும்மா சொல்றேன். அவனு ஐயோ இவ்வளவு பாதை கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் பாப்பா பக்தியும் பண்ண வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், தூங்கவே வேண்டாமா மனுஷன் அப்படின்னு. அப்படி இல்ல, ஒரு இதுக்கு சொல்றேன், எல்லாம் ஒரு ஸ்ட்ரீம்லைன் வரதுக்கு தான் அந்த மாதிரி வந்து. இப்ப காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், குளிக்கணும், ஜபம் பண்ணு, இது நித்திய காரியம். இந்த 18 நாள் கோர்ஸ் இருக்கு, மாதாஜி கேட்கறாங்க, அதனால ஜபம் பண்றேன். அப்பா 18 நாள் முடிஞ்சாச்சு, இனிமே ஜபத்துக்கு லீவு அந்த மாதிரி இல்ல. நம்ம வாழ்க்கையோட இதுதான் லைஃப் மேனுவல் தான். 18 days சொல்லி கொடுக்கலாம், 19th இருந்து கிளாஸ் முடிஞ்சிடும். அப்ப அது வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாச்சு, அப்ப நம்ம வந்து அதை கடைபிடிக்கணும், நடந்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் என்னது ஒன்லி இதுதான் பண்ணுவேன் இல்ல இன்னும் நிறைய இருக்கு. அப்ப திரும்பி ஒரு அடுத்த லெவல் 2க்கு போகலாம், அது இன்னும் நான் கொஞ்சம் நிறைய சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி படிப்படியா நம்ம முன்னுக்கு வரணும். சோ இதுதான் ஒழுக்க நெறிமுறைகள் அப்படின்னு. சோ அந்த மாதிரி பண்ண என்ன ஆகும், நீ வந்து ஃபர்ஸ்ட் லெவலோட அந்த லெவலுக்கு வந்துடுவேன், எந்த நேரம் பகவானோட சிந்தனையில நீ இருக்க முடியும் அப்படிங்க. இல்ல சாதனா பக்தியும் என்னால பண்ண முடியாது அப்படின்னாக்கா இந்த 3வது சொல்றேன், நிஷ்காம கர்மயுக்தம். அபியாசே அப்பியசமர்த்தோ அசி மத்கர்ம பரமோ பவ மதர்த்தம் அபி கர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. அப்படின்னா என்ன பண்ணலாமா, பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், காலையில எந்திருக்க முடியாது, இல்ல ஏந்திருந்தாலும் வீட்டு வேலை இருக்கும் மாதாஜி அதெல்லாம் முடியாது அப்படின்னா ஓகே. இப்போ பகவான் எங்கிட்ட இல்ல, பகவானே சொல்றாரு. ஓ சில பேருக்கு அப்படி இருக்கலாம், ஓகே தென் ஐ வில் கிவ் யூ another ஆப்ஷன். பகவான் ஆப்ஷன் அவர் அவ்வளவு வந்து என்ன சொல்றாரு, எங்கிட்ட வாங்க அப்படின்னு அவர் வந்து குதிச்சுன்னு இருக்கார். நம்மள எல்லாம் கூட்டின்னு போறது, நம்ம வந்து பாக்கலாம் இது ஒரு ஜோக்கே சொல்லுவாங்க, சரி பகவான் இவ்வளவு எல்லாம் வேண்டே, சரி இப்போ நம்ம மோட்சம் தரீவா அப்படின்னு கூட்டின்னு போறேன் அப்படின்னா, இல்ல வீட்டுல நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வரேன், மோட்சத்துக்கு கூட ரெடியா இருக்கு இல்ல இப்போ. ஏன்னா மனிதர்களோட இது இப்படி ஆயிடுத்து, பகவான் முன்னாடி தோண்டி நான் உனக்கு மோட்சம் தரேன் உன்னை கூட்டின்டே போடுறேன், மோட்சத்துக்கு கூட்டின்னு போயிடுறேன்னாலும் மனிதர்கள் ரெடியா இல்லை. ஏன்னா நிறைய வீட்டு வேலை பாக்கி இருக்கு, என்னெல்லாமோ பெண்டிங் இருக்கு, அதெல்லாம் பண்ணிட்டு அடுத்த மாசம் இந்த தேதியில வரேன் அப்படிம்பாங்க. அப்ப என்னன்னா, இந்த பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், காலையில் சீக்கிரம் எழுந்துக்க முடியல, இல்லை ஏந்திருந்தாலும் ஜப்பாலாம் பண்ண முடியாது, இந்த மங்களாரத்தி எல்லாம் பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருந்தா என்னது, எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. நீ என்ன வேலை பண்றியோ, அப்ப காலையில் ஜப்பா பண்றியா, என்னை நினைத்து ஒரு ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லிட்டே உங்க வேலையெல்லாம் பண்ணணும்.
சோ பகவானை நினைத்தணும். உங்களுக்கு மங்களாரத்தி பார்க்க முடியல, இந்த வேலை பண்ணிருக்கேன், பட் என்ன பண்றது, இதுவும் இம்பார்ட்டன்ட். நம்ம அதையே பண்ணிருந்தா பஸ் போயிடும், பசங்க எல்லாம் அப்புறம் பட்னி, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. பசங்களோ ஹஸ்பண்டோ வாட்டவர். சோ நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன பண்றோமோ, என்ன வேலை பண்றோமோ பகவானை நினைத்துட்டு எனக்காக மட்டும் செயலாற்ற முடியாது. பகவானை நினைத்துன்னு பண்ணேன், எல்லாம் உங்களுக்கு அர்ப்பணம் அப்படி. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடுவாய். அந்த மாதிரி பண்ண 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 என்ன ஆயிடும், ஒரு பக்குவம் வந்துடும். சரி, அப்ப கொஞ்சம் தான் ஒரு நாளைக்கு நமக்கு கொஞ்சம் சீக்கிரம் தான் என்னன்னு பாக்கலாமே. சரி, சண்டே அன்னைக்கு எல்லாரும் லீவு தான். அப்ப நமக்கு டப்பா கட்ட வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். அன்னைக்கு நம்ம தூங்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் சீக்கிரம் இருந்து இதெல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு தோண வரும். சோ வீக்லி ஒன்ஸ் ஜப்பா பண்ணலாம், வீக்லி ஒன்ஸ் மங்களாரத்தி பார்க்கலாம். அந்த மாதிரி ஆரம்ப நிலையில அப்படி இருக்கும். இந்த மாதிரி பண்ணுங்க. இது என்னது, நிஷ்காம கர்ம யோகம். நான் எனக்கு வேண்டி பண்றேன், என்ன பகவானுக்கு வேண்டி, பகவானை திருப்தி பண்றதுக்கு நான் பண்றேன். நிஷ்காமன பகவானுக்கு வேண்டி பண்றது, சகாமனா எனக்கு வேண்டி, நான் என்னுடையது, நான் எனக்கு அப்படிங்கிறோம். அதுதான் அடுத்தது வரும். அது சகாமன். அதைதத் அப்யக்ஷதோ அசி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதः சர்வ கர்ம ஃபல தியாகம் ததः குரு யதாத்மவான். சர்வ கர்ம ஃபல, கர்மம்னா என்னது, வேலை. அந்த வேலையோட ஃபலனா இது அதோட ரியாக்ஷன், அதோட என்னது, பலன். அந்த பலன் எல்லாம் பகவான் கொடுத்துடும். நீ வந்து உனக்கு வேண்டி நீ செய்யற அப்படின்னு நீ உனக்கு வேண்டி செஞ்சுக்கோ, வேலை பண்ணு. ஆனா அதனால என்ன கிடைக்கும், அதெல்லாம் பகவான் பார்த்துப்பார். அதெல்லாம் பகவான் பார்த்து கொடுப்பார். நான் இன்னைக்கு என்னோட டியூட்டி பண்ணோம், எனக்கு வேண்டி பண்றேன். என்னோட ஹஸ்பண்ட், என்னோட குழந்தைகள், என் ஹஸ்பண்டா இருந்தா என்னோட ஒய்ஃபு, குழந்தைகள், அவளுக்கு வேண்டி நான் பண்ணோம். அந்த மாதிரி பண்ணலாம். ஆனா என்னது, அதனால என்ன கிடைக்கும் அவுட்கம், அது வந்து பகவான் வந்து பார்த்துப்பாரு. பலனை எடுத்து பகவான்கிட்ட கொடுத்துடும். பலனை நீ எதிர்பார்க்காதே. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் பகவானையே நினைத்து எல்லாம் உங்களுக்கு வேண்டி அர்ப்பணம். அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் பார்த்தோமே, அந்த மாதிரி பண்ண முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைகளையும் தியாகம் செய்து, என்ன விளைவது, நம்ம ஒரு காரியம் பண்றோம், அதோட விளைவு என்னது, அதுவும் பகவான் அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம்னா ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்ய. நான் வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு ஆத்மா, நல்லா சுத்த ஆத்மா. நம்மளாம் ரொம்ப பியோர் பகவானோட அம்சம். நம்மளாம் எல்லாருமே பகவான் அம்சம் தான். அப்ப நம்ம கிட்டயும் அதே பகவான் இருக்கிற தைரியம், வீரம், ஃபேமஸ் என்னெல்லாம் இருக்கவர்கிட்ட, ஒரு பியூட்டிஃபுல் அது இது எல்லாம் இருக்கே, எல்லாம் நம்ம கிட்டயும் இருக்கும். ஆனா ஒரு சின்ன ஒரு தீப்பொறி மாதிரி, அவர் வந்து தீ பிழம்பு அப்படி எரியற அந்த மாதிரினா நம்ம வந்து ஒரு சின்ன பொறி மாதிரி. அவர் சாகரம், அந்த கடல் தண்ணி மாதிரி அவர் இருக்காருனாக்க நம்ம அதுல இருந்து ஒரு டிராப் ஆஃப் ஓஷன், அது அவ்வளவு இருக்கும். ஆனா நம்ம எல்லாம் பகவானோட குழந்தைகள் தான். அவரோட அவ்வளவு அம்சங்களும் நம்ம கிட்ட இருக்கு. நம்மளும் சச்சித்தானதா, அவரும் சச்சித்தானதா. நமக்கு பிறப்பில்லை இறப்பில்லை, அவருக்கு பிறப்பில்லை இறப்பில்லை. நம்ம உடல் வித்தியாசமா இருக்கிறதுனாலதான் நம்மளோட வந்து உடல் என்னது அழிவு பெறாது. ஸோ இட் இஸ் மெட்டீரியல் பாடி, அதனால அழிவு பெறும். அப்ப என்ன சொல்ற, உனது செயலின் எல்லா விளைவுகளை அட்லீஸ்ட் தியாகம் பண்ணு. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, நீ ஆத்மா நினைச்சுன்னு அந்த மாதிரி பண்ணு. அப்ப அந்த படிப்படியா நீ வேறொரு லெவலுக்கு வந்து விடுவாய். சரி, அதுவும் பண்ண முடியலையா, அப்புறம் என்ன சொல்றாரு, ஸ்ரேயோ ஹி ஞானம் அபியாசா ஞானா தியானம் விசிஷ்யதே. ஞானத்தை விட தியானம் நல்லது அப்படிங்கிற. தியானா கர்ம ஃபல தியாகா தியாகா சாந்திர் அனந்தரம். அப்படி இதுல என்ன சொல்றாரு, ரெண்டு இது கொடுக்குறாரு. ஒண்ணு வந்து ஞானத்தின் பயிற்சி பண்ணோம், இல்ல தியானம். என்ன சொல்ற, இப்பயிற்சினை இது முன்னாடி சொன்னமே சக்காம கர்மா, உனக்கு வேண்டி பண்ணிக்கோ, பலனை வந்து கொடு பகவான்கிட்ட. அதுவும் உனக்கு முடியல, இல்ல அதை எப்படி பண்ண முடியும், நான் வந்து இப்போ இவ்வளவு வந்து என்னது இவ்வளவு வேலை பண்றேன், குழந்தைகளை எல்லாம் இவ்வளவு காப்பாத்துறேன்னா அவங்க என்ன பாத்துக்கணும், ஏதாவது சம்திங் இருக்கும். காலேஜ் படிக்கிறான், அவனுக்கு பின்னாடி நிற்கிறேன், நல்ல மார்க் வாங்க வேண்டாமா, அப்ப நான் அதெல்லாம் அவுட்கம்லாம் எப்படி உங்ககிட்ட கொடுக்க முடியும், ஐ ஹேவ் டு டேக் கேர். அந்த மாதிரி எல்லாம் மண்டையில போட்டு இழுத்து போட்டு, அதனாலதான் டென்ஷன், பிபி எல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ்னாலதான் பாதியா வியாதி முக்கால் கூட இல்லை. 99.9% இஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ். பிசிக்கலா நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் எல்லாம் எடுத்துக்கிறதுனால அது எதுல வெளிப்படுறது, வியாதி வேற எல்லாத்தையும் வெளிப்படுறது. மோஸ்ட்லி, நாட் ஆல், பட் 99.9% அதுதான். அப்போ அந்த இது இருக்காது, என்னது தடுப்பு சக்தியும் கம்மியா போயிடும் நமக்கு, இந்த டென்ஷன் எடுத்து இந்த மாதிரி ஆயிடும். சோ இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் என்ன பண்ணலாம், நீ ஞானத்தை படுத்த. அப்ப இந்த மாதிரி கிளாஸ் 3 மணி கிளாஸ் இருக்கு, அடுத்து 7 மணி கிளாஸ் போகலாம். திரும்பி சும்மா தானே உட்கார்ந்து இருக்கோம், 7 மணிக்கு வழக்கெல்லாம் ஏற்றிட்டு நம்ம ஜப்பா பண்ணலாம், கிளாஸும் கேட்கலாம், கொஞ்சம் ஜப்பாவும் பண்ணிட்டு கிளாஸையும் கேட்கலாம். சரி, இதேதான் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு 12th சாப்டர் தான் காலையில 6 மணிக்கு சொல்லிக் கொடுத்தா, இப்ப நானும் சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்து 7 மணிக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, 9 மணிக்கும் இருக்கு. அதுலயும் நிறைய இருக்கு. 9 மணிக்கு ஒரு கிளாஸ் இருக்கு, யூத் கிளாஸும் இருக்கும், கிட்ஸ் கிளாஸ். நீங்க எந்த கிளாஸ்க்கு வேணா போகலாம், யாரும் உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. நீ கிட்ஸ் கிளாஸ் நீங்க எங்க வந்திருக்கீங்க, நீங்க இது எதுக்கு வந்தீங்க கேட்கவே மாட்டாங்க. சொல்லலாம், நான் வந்து கேட்கணும்னு ஆசையா இருக்காங்க தான் வந்தேன் சொன்னா தாராளமா. காலையில 6 மணிக்கு அடல்ட்ஸும் ஓடும், என்னோட கிட்ஸும் ஓடும்.
எந்த கிளாஸும் நீங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட் இல்லதான், 3 PM ஸ்டூடெண்ட் தான், பரவாயில்ல. ஆனா போலாம், அங்கேயும் போலாம், இல்ல கிட்ஸ் கிளாஸ்லயும் வரலாம். யாரும் என்ன ஏன் வந்தீங்க போங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். சோ யூ கேன் கீப், ஏன்னா ஆக்குபைடா இருக்கும், மைண்ட் ஆக்குபைடா இருக்கும். சோ இப்பயிற்சியை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கோள். அப்ப இங்கெல்லாம் கிளாஸ் இருக்கும், அங்கெல்லாம் சேர்ந்து என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டுக்கலாம். சோ ஞானத்தை விருத்தி பண்ணலாம். இந்த மாதிரி குழந்தை எல்லாம் படிக்கிறாங்க போல. ஆனா என்னது, ஞானத்தை விட தியானம் சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஞானம் கரெக்ட் தான், இது என்னது ஏட்டுக்கல்வி மாதிரி. என்னவோ படிக்கிறோம், சரி என்னவோ சொல்லி கொடுத்தாங்க, ஓகே ஓகே கிளாஸ் வச்சுட்டோம், மைண்டுக்குள்ள என்ன போச்சு தெரியாது. பட் வி ஆர் தேர். அந்த மாதிரி கொஞ்சம் போகும், இல்லாம இருக்காது. பட் அதை விட என்னது தியானம் நல்லது. பகவானை நினைச்சது தியானம். எப்படி சும்மா உட்காந்து தியானம் பண்ண முடியாது. அப்ப நம்ம மாலை ஜபம் பண்ணலாம். மாலை எடுத்து நல்லா உருட்டி ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அதுக்குள்ள 108 ஆயிடும். அதுக்குள்ள எடுத்தா இன்னும் ஒரு வாட்டி பண்ண தோண ஆரம்பிச்சு. அது பண்ணதான் அதோட டேஸ்ட் கண்டுபிடிப்போம் நம்ம. அது பண்ணலாம். இப்ப ஞானத்தை விட தியானம் சிறந்தது. அப்புறம் தியானத்தை விட என்ன சொல்ற, மேலும் தியானத்தை விட செயல்களின் திரும்பி அதே இதுக்கு வர, இருந்தாலும் செயல்களின் பலன்களை விடுறதுதான் பெஸ்ட். நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் இல்லையா, அது எதிர்பார்ப்பை விட்டுடுங்க. ஏன்னா இப்ப நியூஸ் பேப்பர் சொன்னா பெரிவாள்லாம் அவ்வளவு இல்ல, பட் பெரிவாள்ல என்னது அந்த ரொம்ப ஹைலி இந்த பிசினஸ் எல்லாம் பண்றாங்களே, அவங்களுக்கு எல்லாம் லாஸ் வந்து நமக்கு எல்லாம் 1000, 2000, ஒரு 10,000, ஒரு லட்சம் வரைக்கும் வேணும் லாஸ் வந்தா ஒரு மாதிரி தாக்கு பிடிப்போம். பிசினஸ் பண்றவங்களுக்கு crores ஆஃப் லாஸ் இருக்கும். அப்படி ப்ராஃபிட்டும் வரும், லாஸ் ஆனா அப்படி ஆகும். அப்ப என்ன பண்ணுவா, அவ்வளவுதான். ஏன்னா உலகம் they can't take it, அந்த லெவலுக்கு வந்துருவாங்க. சோ குழந்தைகளோட அப்படியேதான், படிப்பு யாரோ இருந்துச்சு இது பண்ணிட்டா என்ன வந்து இதுல எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, என்னது ஹாஸ்டல்ல எல்லாம் படிக்கும்போது குழந்தை பாவம் ஒண்ணுமே தெரியாது. அந்த மாதிரி கிராமத்துல இருந்து வந்திருக்கும், மனுஷால பார்த்து பேசி பழக்கம்ல. அங்க போயிட்டு யாரோ ரேக் பண்ணிட்டாங்க, என்ன இது பண்ணிட்டா, அந்த மாதிரி சொல்லிட்டா, போச்சு. அந்த குழந்தை வந்து தற்கொலை பண்ணிக்கிறது. எப்படின்னா லைஃப்னா என்னன்னே தெரியாதுக்கு வளர்றாங்க. அதுதான் ப்ராப்ளம். சோ குழந்தைகளோட கிளாஸ்ல ரொம்ப கேர்ஃபுல்லா நான் சொல்லிட்டே இருப்பேன். பிகாஸ் SSC படிக்கிறவங்களும் இருப்பாங்க. இட்ஸ் பகவத்கீதா இருக்கவே இருக்கு. பகவத்கீதா மூலமா நம்ம வாழ்க்கை எப்படி நடத்தணும்னு அந்த ஒரு இதுவும் கல்வியும் இருக்கு இதுல. சோ வந்து நம்ம அதான் சொல்றேன், நீ வந்து ஞானத்தை விட தியானம் சிறந்தது, தியானத்தை விட பலத்தியாகம், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு. அதுதான் நமக்கு டென்ஷன் இல்லாத லைஃப் அதுதான் கொடுக்கும். எது நம்ம என்னோட தான் நான் இந்த இது ஃபீல் வரது, அந்த ஃபீலிங் இருக்கிறது வரைக்கும் கஷ்டப்படும். சோ மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தால் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். அதுதான் இம்பார்ட்டன்ட். மனசு அமைதியா இருந்து எப்போ சந்தோஷமா அந்த மாதிரி இருந்ததுனாக்கா இது வியாதி எட்டி பார்க்காது. அப்புறம் வியாதி வரும், வராதிக்கெல்லாம் இருக்காது. ஏன்னா எல்லாம் கோளாறு உள்ள உடம்புதான் நம்மளோட இல்லையா, சம்திங் வரும். இருந்தாலும் we can avoid most of the problem. நம்மளே இன்வைட் பண்ணிக்க வேண்டாமே, அதாவது துன்பங்கள்ல அதாவது வருதுன்னா வரட்டும், என்ன பண்ண முடியும். ஆனா நம்ம வந்து வான்னு கூப்பிட்டு இந்த டென்ஷன்ல நம்ம எடுத்துக்கிறோம். அதனால நிறைய வியாதிகள். எஸ், அப்ப நமக்கு மன அமைதி கிடைக்கும். இப்போ பலத்தியாக, பலனை எதிர்பார்க்காம பகவான் இது உன்னோட டிபார்ட்மெண்ட் தான், என்ன வேணா கொடுத்துக்கோ, அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நமக்கு டென்ஷன் இருக்காது, மன அமைதி கிடைக்கும். எஸ், கீதா மாதாஜி படிங்க 13, 14. हरे कृष्ण माताजी। अद्वेष्टा सर्वभूतानां मैत्र करुण एव च निर्ममो निरहंकार समदुःख सुख अक्षमी संतुष्टो सततं योगी यदात्मा दृष्ट निश्चय मयिर्पिता मनो निश्चय मयिर्पिता मनो बुद्धि यो मत भक्त सा मे प्रियः எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி பக்தர்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரு பிடிக்குமா, எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, அவனுக்கு மாத்திரம் இருக்கு எனக்கு இல்லையே அப்படின்னு பொறாமப்படலாம். இதுல ஐயோ அவன் நல்லா ஸ்லோகம் படிக்கிறாரு, எனக்கும் ஆசையா இருக்கு, நான் நாளைக்காவது இதெல்லாம் படிக்க போறேன், நான் இன்னைக்கே கொஞ்சம் பயாட் பண்றேன், பயாட்னா கொஞ்சம் ரீடிங் பண்ணி பாக்கிறேன். அன்னைக்கு அந்த மாதாஜி வந்து பிரணத்தி சொல்லிட்டாலே நம்மளாம் சேர்ந்துதானே இருக்கோம், நாளைக்கு நான் பிரணத்தி எடுக்கிறேன், நான் கொஞ்சம் ட்ரை பண்றேன். இந்த மாதிரி எல்லாம் நம்ம அதுல பகவானை நினைத்து அந்த மாதிரி ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ்ல இல்ல பகவானை அது பண்ண நம்ம வந்து பொறாமப்பட்டா ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நல்ல இதுக்கு தான் நம்ம பொறாமப்படுறோம். பட் பௌதிக உலகத்துல அம்மா அதை வாங்கினா எனக்கு எங்கிட்ட அது இல்லையே, அதனால பொறாமப்படுறோம், அது வேண்டாம். சோ எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, நான் தான் எல்லாத்துக்கும் இந்த வீட்டையே நான் தான் தாங்கி பிடிச்சிருக்கேன், நான் இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படிலாம் டயலாக்லாம் அடிப்பா. இந்த பிக்சர் பார்த்து குட்டிச்சவர் ஆயிடுச்சு. நான் இல்லைன்னா என்ன இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு எல்லாம், உங்க லைஃப் எல்லாம் என்ன இருக்குமா, நல்லா இருந்திருப்பாங்க.
நம்ம இல்லைக்கு கொண்டா 2 நாளைக்கு நம்ம போயிட்டோம்னாலும் 2 நாளைக்கு அழுவாளா இருக்கும். அப்புறம் தேர்ட் டே தே ஹேவ் டு ஈட். நோ, வாட் தே வில் டூ? நம்ம சமைச்சு போட்டா கையில எல்லாம் கொட்டின்னு இருப்போம். இப்ப கையில இருந்தாங்க சாப்பிடுங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம போயிடுச்சு 2 நாளைக்கு கஷ்டமா இருக்கும். அப்புறம் 3ஆவது நாளைக்கு இஷ்டம் போல அவங்களே பண்ணுவாங்க. ஆஹா, இன்னும் நல்லா பண்ண முடியறதே, இன்னும் நிறைய நெய் விட்டு காஜு எல்லாம் போட்டு அந்த என்னது முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு இன்னும் நல்லா பண்ணி அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம எல்லாம் கொலஸ்ட்ரால் எண்ணெய் எல்லாம் வேண்டாம் நம்ம பார்த்து பார்த்து கொடுப்போம். அவங்க இன்னும் நல்லா இருப்பாங்க. சோ அந்த டயலாக் நம்ம லைஃப்ல இருந்து எடுத்துடணும். அப்ப நான் இல்லைன்னா என்ன ஆகுன்னு தெரியுமா? இன்னும் நல்லாதான் இருப்பாங்க ஆக்சுவலி. சோ நம்ம வந்து அது பகவான் உண்மையா 100 வயசு நல்லா இருக்கணும் மாதாஜி. என்ன மாதாஜி 100 வருஷம் நல்லா இருக்கணும். தம்பதியில இல்ல சொல்றேன் பிரபுஜி, எல்லாம் ஜென்ரலாவே கோவம் வந்து அந்த மாதிரிலாம் சொல்லுவா. சோ அதெல்லாம் நானே எனக்கே சிரிப்பு வரும், எப்படி இப்படி எல்லாம் பேசுறா அப்படின்னு. சோ வந்து எல்லா உயிர்களையும் இது என்னது அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளர், நம்ம உரிமையே கொண்டாட வேண்டியது இருக்கிறதே பகவான் பூமியில தான் உட்கார்ந்து பகவானோட காத்தை தான் சுவாசிச்சு இருப்போம். பகவான் கொடுக்குற தண்ணி தான், மழை தண்ணியில தான் நம்ம வந்து தண்ணியே குடிச்சுட்டு இருப்போம். அதுவும் அப்போ என்னது நான் அது மாத்திரம் விட்டு போக மாட்டேங்கிறது நமக்கு. சோ அந்த மாதிரி இது வேண்டாம், நம்ம வந்து உரிமையாளர் இல்லை, எல்லாம் உரிமையாளர் பகவான் தான். நம்ம ஒண்டி அவருக்கு ரெண்ட் கொடுக்காம அவரோட இடத்துல உட்கார்ந்து இருப்போம், அவ்வளவுதான். அப்ப ரெண்டுக்கு பதிலா என்ன கொடுக்கணும்? ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜெபம் சொல்லணும், அவரை திருப்திப்படுத்துறது. அப்புறம் அகங்காரத்தில் இருந்து விடுபட்டவனாக, அதான் நான். அகங்காரம் வந்து நான் இருக்கேங்கிற அந்த உணர்ச்சி இருக்கு, பட் எல்லாமே என்னாலதான் முடியாது. அது ஒரு நான் தான் கிரேட்டு, நான் அந்த இருக்குமே எல்லாம் நான், அந்த மாதிரி. அப்புறம் எனது இன்பத் துன்பங்களில் சமநிலையாக, துன்பம் வரும் அப்பெல்லாம் அழுதுண்டு கொஞ்சம் மனசு வருத்தம் இருக்கும். ஆஃப்டர் ஆல் வி ஆர் ஹியூமன்ஸ்ல. பட் சரி இதுவும் கடந்து போகும் அப்படின்னு ஒரு எண்ணம். சரி நல்லது வந்து நம்ம நாக் பண்ணி நல்லது வரும்போது கெட்டதும் வரும். நாக் பண்ணி அது என்னது ஆட்டோமேட்டிக்கா வரும். நம்ம கூப்பிடல வா வா இது என்னது துக்கமே வா சுகமே வான்னா நம்ம கூப்பிடல வரும். எப்படி சுகம் வருதோ அது போல துக்கமும் வரும், சுகமும் வரும், எல்லாம் வரும். சோ அதெல்லாம் அப்போ யூ ஷுட் நாட் கெட் அஃபெக்டட். சமநிலையோட இருக்கணும். அப்புறம் என்னது சகிப்புத்தன்மை. திருநாதபி சுனி ஒரு குழந்தைன்னு சொன்னேன். சகிப்புத்தன்மை. புல்லோட எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். இந்த இதுல இருக்கு, சிக்ஷாஷ்டகத்துல இருக்கு. புல்லு மேல நடந்து போறாங்க. புல்லு எப்படி நம்ம அமுத்தின்னு போகும்போது திரும்பி அது வந்து இப்படி நின்றுடும். திரும்பி பின்னாடி வருவான், அதை சவுட்டு மிதிச்சுன்னு போவோம். திரும்பி அது உட்காந்து நிற்கும். இவ்வளவு பேர் என்ன மிதிக்கிறீங்க, நான் இப்ப ஏன்னு நிக்க போறேன், பிளாட்டாவே இருக்கேன் அப்படி சொல்லுமா? அது இல்ல, புல்லுன்னா அவ்வளவு ஹம்பிள் அது. அதே போல மரம் என்ன பண்றது? காய் கனியெல்லாம் கொடுக்கறது, அது ஒண்ணும் சாப்பிடறதே கிடையாது. நிழலும் கொடுக்கும். அது வெயில்ல காய்ஞ்சுட்டு நமக்கு நிழல கொடுத்து நமக்கு கனி காய் நம்ம வந்து என்ன பண்றோம்? அழகா தொட்டெல்லாம் பறிக்க மாட்டோம். கல்லை விட்டு எரிஞ்சுதான் மாங்காயெல்லாம் பறிக்கிறது பார்க்கணுமே. மேல இருக்கும், கல்லை விட்டு விட்டு எரிவா. அதுவும் உயிர் தானே, அங்கேயும் ஒரு உயிர் இருக்கு, ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. சோ அப்ப என்னது? பொறுமை. மரத்துக்கு இருக்கிற பொறுமை, இந்த ஹம்பிள் ஸ்டேஜ் என்னது, இந்த புல்லுக்கு இருக்கிற அந்த இது எல்லாமே பாட்டு நம்ம படிக்கணும் அப்படின்னு. அந்த இதுல ஆங்கிள் நம்ம பார்க்கவே மாட்டோம். அதனால அந்த நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன் எல்லாம் வரும். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த லெவல்ல. நெக்ஸ்ட் லெவல்ல போகும்போது நீங்க அதெல்லாம் படிக்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ அப்ப அகங்காரத்திலிருந்து விடுபட்டு என்பது ஓகே, அதாச்சு. அப்புறம் சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை வேணும். எப்போதும் திருப்தியுற்று என்ன கிடைச்சாலும் ஐம் ஹாப்பி. இது இன்னைக்கு இவ்வளவுதானா, நோ ப்ராப்ளம். நாளைக்கு நிறைய வந்து இது கிடைச்சதா ஓகே. பிசினஸ் பண்றவங்களுக்கும் சரி, இல்ல வீட்டுல உள்ளவங்களுக்கும் சரி, இன்னைக்கு எப்படி நடக்கிறதோ இன்னைக்கு பகவான் இப்படி விதிச்சிருக்காரு. இன்னைக்கு ஒரு கிளாஸே அட்டன் பண்ண முடியல, யாரோ அப்பதான் கிளாஸ் நடக்கிற நேரம் விருந்தாளி வந்துட்டா. விருந்தாளி உட்காந்து வச்சு நம்ம கிளாஸ் அட்டன் பண்ண முடியுமா? முடியாது. அவளி வாங்க சொல்லி கரெக்டா 4 மணிக்கு தான் அவங்க போறாங்க. 4:15 4:30 நம்ம கிளாஸ் முடியும், அவங்க வந்து போறாங்க. என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு பகவான் விதிச்சது அவ்வளவுதான், இன்னைக்கு கேட்க வேண்டாம். அப்ப அதுலயும் ஒரு ஹாப்பினஸ், அவர் வந்து திருப்தியா இருக்கணும். அது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். there may be many examples. அப்புறம் என்னது? திருப்தி விட்டு சுய கட்டுப்பாடு உடையவனாக, எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோல் வரும். நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்றப்ப காலையில எந்திக்கணும்னா அந்த டைம்ல எந்திக்கதான் வரும். இந்த டைம்ல சாப்பிடணும்னா சாப்பிடணும், இவ்வளவுதான் சாப்பிடணும்னா இவ்வளவுதான் சாப்பிடணும். எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு நம்ம வச்சுக்கணும் லைஃப. அந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் என்னது? தனது மனதையும் புத்தியையும் என்னில் நிலை நிறுத்தி, புத்தியும் அவர்கிட்ட இப்போ அதுக்கு முன்னாடி சொன்னாரு, இன்டெலிஜென்ஸ் எல்லாம் எனக்கு அர்ப்பணம் பண்ணினேன். அப்ப நம்மளுடைய புத்தியால என்னெல்லாம் செய்யறோமோ எல்லாம் பகவானை நினைத்துன்னு ஒரு கும்பிடு போட்டு அவருக்கு வேண்டி நம்ம வந்து சேவை பண்ணிட்டு அந்த மாதிரி என்னை நிலை நிறுத்தி உறுதியுடன், அதான் அந்த திருட நிச்சய, அது எப்பவுமே வரும். அது திருடமா நல்ல ஒரு என்னது ஆணித்திறனா, எஸ் எனக்கு பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கு, நான் அவருக்கு பக்தனா இருக்கேன். அப்ப அவர் என்ன ஒண்ணும் மோசம் போக விட மாட்டார். இன்னைக்கு நான் இன்னைக்கு ப்ரே பண்றப்ப இன்னைக்கு எனக்கு நல்லது வரும்னு அப்படி எதிர்பார்க்க முடியாது. கொடுப்பார். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, இல்ல நான் அடுத்த வருஷம், இல்ல 10 வருஷம் கழிஞ்சு, இல்ல எப்போ கொடுக்க போறாரு. முன்ன இல்லைன்னா அடுத்த ஜன்மம் கொடுக்காம நம்ம அவருடைய உலகத்தை கூட்டிட்டு போனாலும் பரவாயில்ல, எல்லா துக்கத்தையும் நான் அனுபவிக்கிறேன். ஆனா திரும்பி இந்த பிறப்பு வேண்டாம், அது ஒரு பாக்கியம் கொடுத்தாலும் போதும். சோ அவர் வந்து என்னை காப்பாற்றுவார். அந்த ஒரு நல்ல தீர்மானத்தோட நம்ம இருக்கணும். சோ உறுதியுடன் பக்தி தொண்டில் அந்த மாதிரி நினைத்துன்னு பக்தி தொண்டில் யார் ஈடுபடுறானோ, என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன், எனக்கு அந்த மாதிரி பக்தனை ரொம்ப பிடிக்கும். அடுத்ததும் இன்னொரு பிடிக்கும் சொல்லிட்டே ஒருவர்
ஜெயந்தி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। यस्मान्नोद्विजयते लोको लोकान्नोद्विजयते स यः हर्षामर्षाभयोद्वेगैर्मुक्तो यस स मे प्रियः। हरे कृष्णा माताजी। நிஜத்தை சமே பிரியக பலம் பிடிக்கும் அப்படிங்கிற யாரை பிடிக்கும் பார்க்கலாம். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், அது வேற இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து ஜப்பா பண்றேன்னு சொல்லி வீட்டையே எழுப்பி விட்டு 4 மணிக்கே நான் வந்து ஜப்பா பண்றேன் ஹரே கிருஷ்ணால சத்தம் போட்டுனாக்கா தூங்குறவன் நிம்மதியா தூங்கணும் இல்லையா? அவளை எழுப்பி விட்டு வீட்டுல சண்டை, நீ பண்றன்னா நீ பண்ணு, எங்களையும் வந்து இந்த மாதிரி பண்ற. அதே போல ஏகாதசி வந்தா வீட்லயே எல்லாருக்கும் ஏகாதசியோட எல்லாருக்கும் அந்த இதுதான் விரதம். அப்படி இல்லை, அவங்களுக்கு யாருக்கும் வந்து தெரியாத அவங்க நல்லா சாப்பிடணும், நம்ம சமைச்சு போடலாம். நான் விரதம் இருக்கேன், எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு, நான் முன்னுக்கு போகணும்னு இருக்கு, நான் பண்றேன். நம்மளை பார்த்து அவங்க வரட்டுமே, அம்மா டெய்லி நீ வந்து இந்த மாதிரி எல்லா ஏகாதசியும் ஃபாலோ பண்றேன், எங்களுக்கு நாங்களும் வந்து ஆசையா பண்றோம்னா நம்ம ஃபோர்ஸே பண்ண வேண்டாம், அவங்களே வருவாங்க. வரலன்னா ரொம்ப நல்லது, அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிள். நான் எல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். எனக்கு ஏதோ ஸ்ட்ரைக் ஆகும் அந்த எக்ஸாம்பிள் சொல்லுவேன் நான். இல்ல உங்களுக்கு உங்க லைஃப்லயே நீங்க பாத்துக்கலாம், இதெல்லாம் லைஃப் மேனுவல் தானே. சோ யாருக்கும் தொல்லை கொடுக்காம இப்ப நம்ம பண்றோம், நமக்கு தான் அது ஜப்பா பண்றோம். யாருக்கும் இல்ல, எல்லாரும் ஆபீஸ் போனப்பதான் என்னால முடியும், காலையில எல்லாம் ஜப்பா பண்ண நோ ப்ராப்ளம். எல்லாரும் வீட்டை விட்டு போயாச்சா, ஆபீஸ்க்கும் ஸ்கூலுக்கெல்லாம் போயாச்சா, அப்பா அழகி போப்பா நான் ஜப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பா பண்ணலாம். சோ அந்த மாதிரி ஜபம் பண்றதா இருக்கட்டும், இந்த கிளாஸ் படிக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணலாம். சோ நம்ம வந்து யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமல் இருக்கணும், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமலும், அதுவும் இம்பார்ட்டன்ட். அப்ப நம்ம அவ வழிக்கு நம்ம அவளை காலில் மிதிச்சாதானே அவ நம்மளோட மிதிப்பான் இல்லையா? நம்ம வந்து இன்னொருத்தால் தொந்தரவு கொடுத்தா அவங்களும் கொடுப்பாங்க. அப்ப நம்ம வந்து எல்லாத்தையும் நல்ல ஸ்நேக பாவமா இருந்தோம்னாக்க, சில பேர் இருப்பாங்க நம்ம நல்லவாளா இருந்தாலும் நம்ம கிட்ட எனிமிட்டி காட்டுவாங்க. ஆனா நம்ம என்னது அவங்களை அவாய்ட் பண்ணணும், அவ்வளவுதான். சோ நம்ம யாராலும் தொந்தரவு செய்யப்படாமலும் இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இது ஒன் மோர் அடிஷன், இவனையும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. அப்புறம் என்ன சொல்றார்? அனபேக்ஷ சுச்சித் தக்ஷ உதாசீனோ கதவ்யதः சர்வாரம்ப பரித்யாகி யோ மத்பக்த சமே பிரியஹ. எல்லாம் சமே பிரியஹ, இவங்களை பிடிக்கும் சொல்றாரு. யாரு? எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக ஏதோ ஒன்னதோ பண்ணேன், போய் என்னண்டே போ சாப்பிட்டேன், அந்த மாதிரி சாதாரண தொழில். சாதாரண ஒரு இது இல்ல, கோல் இல்ல, ஐ கேன் டூ எனி திங், என்னவோ பண்ணிட்டு இருக்கேன். என்ன எய்ம் உனக்கு? என்ன எய்ம்? டெய்லி சாப்பிடணும் தூங்கணும், அதுதான் எய்ம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. எப்ப வந்ததோ எல்லாம் அனுபவிக்கணும், வரலையா அப்படி அதெல்லாம் அப்படி இருக்கல. ஒரு எய்மும் வச்சுக்கணும் இல்லையா? நம்ம வந்து பகவான் ஆன்மீகத்துல, நாட் அதர் திங்ஸ். எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி அப்புறம் எல்லாவித வலிகளிலிருந்தும் விடுபட்டவனாக. வலி எப்போ வரும்? when you feel என்னுடைய உடல் இருக்குன்னு நினைச்சாதான், இந்த உடல் ஏதாவது வந்துன்னா, ஒரு புண்ணு ஏதாவது வந்துருச்சுன்னா பார்த்து இன்னும் தோணும். பட் நம்ம மைண்ட் டிஸ்ட்ராக்ட் பண்றோம்னா அது வலி தெரியாது. அந்த சம் மொமெண்ட்ஸ் நம்ம மறந்து இருக்கிற போல இருக்கும். திரும்பி நான் எங்கேயோ கவனமா இருந்தேன், அப்ப எனக்கு வலிக்கலையே, நம்ம திங்க் பண்ணி பார்த்தா தோணும். சோ இட் இஸ் ஆல் ரிலேட்டிவ் தான். நம்ம வலிங்கிறது எல்லாம் ரிலேட்டிவ் தான். சோ ஒருத்தனுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அந்த இது இன்ஜெக்ஷன், நான் ஒரு லேப்ல ஒர்க் பண்ண பார்த்தேன், சின்ன குழந்தைலாம் வந்து போட்டு அப்படி பார்த்துட்டே இருப்பா, ஊசியை எடுத்து இது எடுப்பாங்க, என்னது ரத்தம் எல்லாம் எடுப்பாங்க. ஆனா அந்த பெரியவங்க எல்லாம் வருவாங்க, ரொம்ப எனக்கு வலிக்கும் ஊசி குத்துறதுக்கு முன்னாடி அந்த இதெல்லாம் கட்டுவாங்க, அந்த வலிக்குமே நினைச்சு கத்துவாங்க. அப்படி லேபரேட்டரி ஃபுல்லா அப்படி அதிரும் அந்த மாதிரி. அப்ப அது ஒரு வலி இஸ் வாட் இட் இஸ் ஒன்லி ரிலேட்டிவ் தான். எப்படி தாங்குறாங்க, எப்படி அது வந்து அந்த எந்த கண்ணோட்டத்துல பாக்குறாங்க, அதுதான். சோ வந்து என்ன போட்டிருக்காங்க? எல்லாவித வலிகளில் இருந்தும் விடுபட்டவனாக. சோ வலினா நாட் ஓன்லி இந்த வலி, மென்டல் வலியும் இருக்கும். சில பேர் ரொம்ப உனக்கு வந்தா தெரியும் அப்படின்னு, ஒன்னும் ஏதாவது நல்ல நீ எல்லாம் கண்டுக்காது அப்படின்னா, உனக்கு அந்த அனுபவம் வந்தாதானே தெரியும் அப்படின்ட்டு நம்ம வாயை அடைச்சிடுவாங்க. சரி, அந்த மாதிரி எல்லாம் எடுக்கக்கூடாது. எல்லாம் ஈஸி கோயிங்கா எடுக்கணும்னாக்க ஒரு வலி இருக்காது நமக்கு. சோ அந்த மாதிரி விடுபட்டவனாக, வலியெல்லாம் இல்ல, ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அந்த மாதிரி ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக, ஒரு ஏதோ ஒண்ணு எய்ம்னா என்னது, பகவான் கிட்ட போன அந்த எய்ம், பாக்கியெல்லாம் வந்து இம்மெட்டீரியல். சோ அந்த மாதிரி ஒரு எய்மை வச்சு நம்ம பண்றது வேண்டாம். முயற்சி செய்யாதவனாக அந்த மாதிரி உள்ளானோ எனது பக்தன், அந்த மாதிரி ஒரு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பிரபுஜி ஹேண்ட் பண்ணிருக்கீங்களா? படிங்க. हरे कृष्णा माताजी। यो न हृष्टि न द्वेष्टि न शोषति न कांक्षति शुभाशुभ परित्यागी भक्तिमान य समे प्रिया। हरे कृष्णा माताजी। இவனையும் பிடிக்கும்,
இவனையும் பிடிக்க யார எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ அப்படின்னு இன்னொருத்தன் மகிழ்ச்சி இல்லாம சேடா இருக்கிறவனை பிடிக்குமா அப்படியும் இல்ல. நல்லா மகிழ்ச்சி வரும்போது ஆஹா ஊஹூ நல்லா ஊர் முழுக்க எல்லாம் தம்பட்டம் அடிச்சு எல்லாரும் பாட்டி கொடுத்து ஏதோ நல்ல ஜாக்பாட்டே அடிச்சு கொடுத்து இல்ல ஏதோ இருக்கும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் கூப்பிட்டு ஆவு எல்லாம் பண்றது அந்த மாதிரி இல்லாம அடக்கி வாசிக்கிறது அப்படின்னு அந்த மாதிரி. இல்ல துன்பப்படுவது இல்லையோ ஏதோ ஒரு துக்கம் வந்துடுது அதையும் பெருசா பாராட்டாம சரி என்ன பண்ண முடியும் வந்து கொடுத்து ஓகே அதையும் தாங்கலாம், மகிழ்ச்சி வந்தா அதையும் தாங்கலாம், அந்த மாதிரி கொஞ்சம் இதா சமாதானமா இருக்கிறோம். புலம்புவது இல்லையோ, புலம்பி சில பேர்லாம் அப்படியே புலம்பிக்கிட்டே இருப்பா. அந்த மாதிரி ஆயாச்சு காரியம் முடிஞ்சாச்சு வந்துடுது ஏதோ ஒரு இது என்னது சம் ப்ராப்ளம் வந்துடுது ஆயாச்சு இனிமே அது ஏன் வந்ததுன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணதுனால ப்ராப்ளம் போறதா இல்ல. அனுபவிக்கணும்னு வந்ததுன்னா அது அனுபவிக்கதான். அந்த மாதிரி யாரு மகிழ்வதில்லையோ துன்பப்படுவதில்லையோ புலம்புவதும் இல்லையோ ஆசையும் இல்லை. இதெல்லாம் பௌதிக ஆசை தானா? இட் இஸ் நாட் ரிலேட்டட் டு ஆசையும் என்னது பௌதிக விஷயத்துல ஆசைகள் இல்லாம இருக்கானோ. மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ. இது நல்லது, இது வந்து மங்களம் அமங்கலம் சொல்லுவோமே தான் சுப அசுப அப்படின்னு வரும். சுபம்னா என்னது இது வந்து இந்த டைம்ல எல்லாம் டைம் பார்த்து பண்ணுவோம். சில பேர் ராவு காலத்துல போக மாட்டேன், அது வந்து இந்த யமகண்டம் என்னெல்லாமோ இருக்கும் இல்லையா. இது 2-3 வேர்டு எனக்கு தெரியும், அது என்ன டைம் என்னன்னு தெரியாது. நம்ம பாட்டுக்கு we should just carry on. எல்லா நேரமும் எல்லாம் நல்ல நேரம் தான். நம்ம நல்ல வாரத்துல இருந்தோம்னாக்கா எல்லா நேரமும் நல்லது. இப்ப நம்ம 8th சாப்டர்ல வந்ததே என்னது தேய்பிறை வளர்பிறை பகல்ல இறக்குறவோம் இரவு இறக்குறவோம் அங்க போவோம் இங்க போவோம் அதெல்லாம் பக்தர்களுக்கு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். பகவான் அது அடுத்த ஸ்லோகத்தையும் சொல்லதானே செஞ்சார். ஆனா என்னை வந்து வழிபடுறவங்களுக்கு இதெல்லாம் பார்க்கவே வேண்டாம். அப்ப இதுவும் அப்படிதான். இதுல இருந்து எல்லாம் இதுவெல்லாம் பண்ணினா நல்லது. பூனை வந்து குறுக்க போயிடுத்து போகாதே பூனை குறுக்க போயிடுது அதுக்கு போனும் போச்சு என்ன பண்ண சரி அப்படியே அதுல நம்பிக்கை வச்சுக்கணும். ஏன்னா இப்ப அவசரமா போய் தான் ஆனோம். அந்த பஸ் வந்துட்டே இருக்கு, அதுல நான் போலன்னா அந்த பஸ் போயிடும். அப்புறம் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் இல்ல பூனை கிராஸ் எடுத்து நம்ம நிக்க முடியுமா? இல்ல அந்த பஸ் பிடிச்சு போதான் சோ யூ கேன் கோ. இதெல்லாம் சூப்பர்ஸ்டிஷன்ல இருந்து கொஞ்சம் வெளியில வந்து சோ எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ இந்த வேண்டாத விஷயம்ல மனசு போகாம இந்த மாதிரி இருக்கிறவங்க எனக்கு ரொம்ப பிடித்த ஆளு. அப்புறம் 18-19 समशत्रौ च मित्रे च तथा माना अपमानयोः शीतोष्ण सुख दुःखेषु समसंग विवर्जितः तुल्य निंदा स्तुतिर्मौनी संतुष्टो येन केनचित् अनिकेत स्थिरमतिर् भक्तिमान् मे प्रियो नरः. இன்னும் எனக்கு பிடிக்கும் யாரு எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து நல்லவனா இருக்கும்போது எனிமியே வராது. டெஃபினட்டா அவனுக்கு எனிமி இருக்காது, எல்லாரும் நல்லவர்கள் தான். ஆனா இருப்பாங்களே நம்ம எனிமிட்டி காட்டலைனாலும் யாரோ வந்து நம்மளை எனிமியா பாவிச்சுப்பாங்க. இவனுக்கு மாத்திரம் எல்லாம் இருக்கு, இவனுக்கு மாத்திரம் பசங்க எல்லாம் நல்லா சொன்னபடி கேட்கறாங்க, இவன் மாத்திரம் நல்லா இருக்கு, இந்த மாதிரி அதுக்குன்னே பொறாமப்பட்டு இனிமையா இருப்பாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் இல்லையா? அப்ப அவங்களே கண்டுக்க கூடாது. நம்ம வந்து அவங்களே வந்து அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வாங்க உட்காருங்க அந்த மாதிரி சொல்லலாம். சோ எவன் ஒருவர் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் அவன் என்னை பார்க்கவே இல்லை, என்னை பார்த்துட்டே போனான், என்னை விஷே பண்ணல, குட் மார்னிங் சொல்லல, நான் மார்னிங் வாக் போனேன் என்னை வந்து கண்டுக்கவே இல்லை, இந்த மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட் வரும். அவன் அப்படி பார்த்துட்டே போயிருப்பான், அவன் மண்டையில ஏதோ இருக்கும், எதையோ தாட் பண்ணிட்டு கண்ணு திறந்துதானே இருக்கும். அப்ப கண்ணு வந்து ஒன்ன பார்த்திருக்காரு, கண்ணு இருக்கு ஆனா தாட் எங்கேயோ இருக்கு, அப்படியே போயிட்டு இருக்கும். அது வந்து அவமானம் எடுத்துட்டு அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ பண்ணி அந்த மாதிரி பண்ணுவாங்க. சோ மானம் அவமானத்துல இருந்து முட்டு விடப்படணும். என் வாய்ஸ் கேக்குறதா? இன்டர்நெட் கனெக்ஷன் ஸ்டேம் அன்ஸ்டேபிள் துர்கா மாதாஜி கொஞ்சம் பிரேக் ஆச்சுங்க மேடம். மெசேஜ் வந்தது அதனால கேட்டேன். இன்ப Okay. துன்பம் இன்பமும் வரும் துன்பமும் வரும். பாபா நம்ம அழைக்கிறது இல்ல, அது வரும். டெஃபினட்டா ஒரு இன்பம் வந்தா அடுத்து நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு துன்பம் வரும், இல்ல துன்பம் வந்தாலும் ரொம்ப சோர்ந்து போகண்டா, இன்பமும் பின்னாடி வந்துட்டே தான் இருக்கும், ரெண்டும் வரும். அப்ப நம்ம ரெண்டுத்தையும் நம்ம வந்து கண்டுக்க கூடாது அவ்வளவா. சரி ஓகே அப்படின்னு. வெப்பம் குளிர் ரொம்ப சூடுப்பா, எப்போதான் அந்த குளிர் வந்தா ரொம்ப குளிர்றதே எப்போதான் வெப்பம். நம்ம தமிழ்நாட்டுல இல்ல, இது ஹாட்டஸ்ட் தான் நம்ம தமிழ்நாட்டுல இல்லையா? எங்களுக்கு இங்கே அதே தான். நார்த்ல எல்லாம் அப்படி இல்லை, ரொம்பவே குளிர்ப்போம். பட் நம்ம வந்து என்னது வெப்பத்தையும் பெருசா வேண்டாம், சரி குளிர்காலத்துல அதை என்ஜாய் பண்ணலாம், வெப்பம் வந்தா அதுவும் என்ஜாய் பண்ணலாம், ஒண்ணும் இல்லையா? வடாமுல்லம் போடலாம், ஊறுகாலாம் போடலாம், அந்த வெயில் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். அப்ப என்னது ஒன்னதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாம புகழ்ச்சி இகழ்ச்சி, யாரோ புகழ்த்தினா யாரோ என்னை இகழ்ச்சியா பேசினாங்க அதுலயும் வந்து கண்டிப்பா கூடாது. ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு. களங்கம்னா என்னது? இப்பவே நீ என்னது பகவத்கீதா படிக்க அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. நான் பகவத்கீதை என்ன அவசியம், உனக்கு இன்னும் லைஃப் எவ்வளவு இருக்கு? அவங்க என்ன சில பேருக்கு எல்லாம் இருக்கும், பகவத்கீதா வந்து
ரொம்ப வயசானப்பறம் தான் படிக்கணும் அப்படின்னு. இப்ப கண்ணு போய் காது போய் எல்லாம் போயிருக்கும். இனிமே வாழ்நாள் கொஞ்சம் தான் இருக்கும். அப்ப படிச்ச நியூஸ் திஸ் இஸ் லைஃப் மேனுவல். லைஃப் மேனுவல் எப்போ யங் ஏஜ்ல படிக்கிறது தான் வந்து நமக்கு see you are going to lead the life according to what Krishna says. அப்ப எப்ப நம்ம இருக்கணும் 80 90 100 வயசுக்கு மேலயா இல்ல நம்ம வந்து அப்ப அவங்க கிட்ட சொன்ன சரி நீ பேச வர நான் வந்து என் காரியத்தை பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஓகே அப்ப என்ன சொல்லணும் அந்த மாதிரி தொடர்புகளில் இருந்து எப்ப நம்ம சங்கம் என்னது பகவத்கீதா அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் பேசுறது இல்ல. ஊர்கதை அவன் வந்து என்ன அண்ணாமலை எல்லாம் என்ன பேசுறான் தெரியுமா அடுத்த மாசம் இருக்கிற எலெக்ஷன் இன்னைக்கு என்ன வந்தது ஃபார்வர்டு அப்ப நினைச்சுனேன் பா என்ன தூள் கலப்புறாங்க அப்படின்னு. அதுவெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு. அப்ப அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதெல்லாம் பேசியுமா அலசி யாரோ எவனோ ஜெயிக்க போறான் ஓட்டு போடுறது எஸ் வி ஹேவ் டு புட் ஓட். ஆனா அதை பத்தி பேசி பேசி என்ன நடக்க போறது அவன் பண்றது அவன் பண்ணிட்டு இருக்க போறான். நம்ம ஓட் பண்றது நம்ம டியூட்டி முடிஞ்சது. சோ அதுல எல்லாம் டைம் ஹீரோ இந்த பிலிம் ஒண்ணும் இல்லைன்னா சீரியல் இதுல எல்லாம் நம்ம வந்து நாட்டம்லாம் காட்டாம நம்ம என்ன உண்டு அந்த டைம்ல நம்ம வந்து 2 மாலை ஜபா பண்ண நம்ம அங்க வந்து பாயிண்ட்ஸ் ஏறிட்டு இருப்போம். பகவான் கிட்ட நம்மளை பத்தி உள்ள பாயிண்ட் ஏறும். அதுதான் நம்ம பார்க்கணும். சோ என்ன பண்ணும் நடுநிலை வைத்து களங்கம் தரும் தொடர்புகளில் இருந்து எப்பொழுதும் விடுபட்டு மௌனம்னா வெறும் வாயை மூடிட்டு ஆக்ஷனால பேசுவாங்க சில பேர். இன்னைக்கு நான் மௌன விரதம் அப்போ சரி ஆனா ஆக்ஷனால பேசி தள்ளுவாங்க. அப்படியெல்லாம் இல்ல. மௌனம்னா என்னது மனசாலி மௌனம். இன்னும் இன்னைக்கு டிஸ்டர்ப் ஆகுறது இல்ல. அப்படி மனசும் மௌனம் யாரை பத்தி குத்தம் சொல்லாம எனக்கு என் பேச்சுனாலே யாருக்காக ஹர்ட் ஆகக்கூடாது. நான் வந்து ஒரு சாந்த இதுல இருக்கேன் அப்படின்னா மனசளவுலயும் சாந்தமா இருக்கணும் வாயாலையும் ஒண்ணு சொல்ல அந்த மாதிரி மௌனமாக எதனை கொண்டும் திருப்தி விட்டுரு. எல்லாம் என்ன நடக்கிறதோ எஸ் ஓகே இட்ஸ் காட்ஸ் விஷ் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கணும். தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அப்படின்னா இப்ப நம்ம இருக்கோம் எல்லாம் டெம்பரரி வீடு தான். இதை பத்தி நம்ம என்ன அங்க வந்து இதா எடுத்து விழுந்துட்டு இன்னும் சம்திங் இருக்குமே. இந்த வீட்டுக்கு நம்ம டெம்பரரி வீட்டுக்கு நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். நமக்கு போன பெர்மனன்ட் வீடு இது பகவானுடைய காட்ஹெட் பகவானுடைய உலகம் தான் நமக்கு பெர்மனன்ட். அங்க போறதுக்கு வழியதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இந்த டெம்பரரி வீட்டுக்கெல்லாம் நம்ம வந்து தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ. அறிவில் நிலை பெற்றுன்னா என்னது ஒரு நாளுக்கு இதை இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய இருக்குன்றாங்களே மாதாஜி. சரி புக்கு வாங்கிடலாமா அடுத்த டைம் நம்ம இஸ்லாம் போகும்போது ஒரு புக்கு வாங்கிடலாம். அந்த மாதிரி இந்த பகவத்கீதா புக்கு வாங்கலாம். இல்ல உங்களுக்கு வந்து புக் இப்ப வாங்க வேண்டாம்னா யாருக்கு இங்கிலீஷ் தெரியாதோ வேதா பேஸ்னு ஏன்னா வேற லாங்குவேஜஸையும் போட்டிருக்காங்க தமிழ்லாம் இல்ல அதுல. ஸோ நீங்க வந்து வேதா பேஸ் அப்படின்னு நீங்க கூகுள்ல டைப் பண்ணணும்னா யாரு வந்து கொஞ்சம் கம்ப்யூட்டர் எல்லாம் தெரியும் இல்ல நெட் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னாக்கா சர்ச் பண்ணும். வேதா பேஸ் போட்டுன்னா அது ஒரு பகவத்கீதா பாகவதம் எல்லா புக்கும் இருக்கு. ஆன் இங்கிலீஷ் ஆனா இங்கிலீஷ்ல தான் இருக்கும் அண்ட் ஃபாரின் லாங்குவேஜஸ் இருக்கு. அப்ப இங்கிலீஷ் தெரிய வந்து அது ஓகே. இப்போதைக்கு புக் வாங்குறது சௌரியம் இல்லைன்னா அதை பண்ணணும். இல்ல தமிழ் தான் தெரியும் அப்படின்னா இந்த புக் வாங்குறது நல்லது. சார் நம்ம வேற ஏதாவது கல்கி குமுதம் ஆனந்த பகடம் எல்லாம் படிச்சு ஒன்னும் கிடைக்க போகுது. அந்த நேரத்துக்கு சிரிப்போம். அந்த நேரத்துக்கு யாரோ எழுதியிருக்கா அவனுக்கு பணம் வாங்கிட்டு போயிருப்போம். அதுக்கு வந்து நம்ம என்னமா கதை எழுதியிருக்கான் அப்படின்னு. பிலிம்ல யாரோ ஆக்ட் பண்றான் ஆக்ட் பண்றான் ஒரிஜினல் கேரக்டரே கிடையாது. அந்த ஆக்டிங்க அவனுக்கு பணம் கிடைக்கிறது நம்ம போயிட்டு நம்ம பணத்தை விரைன் பண்ணி பாக்குறோம். இல்ல நெட்ஃபிளிக்ஸ பார்த்தோம்னாலும் வேஸ்ட் டைம் வேஸ்ட் எல்லாம் வேஸ்ட். நம்ம என்ன பண்ணலாம் பகவான் என்ன நினைத்து பண்ணலாம். சோ இந்த மாதிரி வந்து அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கும் மிகவும் பிரியமானவன். கடைசியில ஒரு மிக மிக பிரியமானவன் அது யார் பார்க்கலாம். ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பரியுபாசதே ஸ்ரத்ததானா மத் பரமா பக்தாஸ்தே அத்தீவ மே பிரிய. அத்தீவ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறார் பகவான். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். அப்ப இதனது லாஸ்ட்ல வந்து பெரிய ஒரு ஜாக்பாட் மாதிரி என்ன போடுறாரு மிக மிக எனக்கு பிரியம். என்ன யாரு பிடிக்கும் யாரு பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பாளோ அழிவற்ற பாதையை பின்பற்ற. இதுதான் பகவத்கீதா தான் அழிவற்ற பாதை. பகவத்கீதா மாத்திரம் இல்ல அப்ப ராமாயணம் இல்லையா அப்படிலாம் குதர்க்கமா எல்லாம் பேசக்கூடாது. எனி ஸ்கிரிப்சர் ஸ்டடிஸ் இதுதான் அழிவற்ற பாதை தான் நம்மளை வந்து முன்னுக்கு நல்லா ஆன்மீகத்துல முன்னுக்கு கொண்டு போகும். என்னை பரம இலக்காக வைத்த கிருஷ்ணா தான் எல்லாமே. கிருஷ்ணாவுக்கு தான் நம்ம போகணும். We have come from him, we have to go there. அந்த மாதிரி ஒரு பகவானதை இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். இது பகவான் சொல்லியிருக்கு. இது யாரும் வந்து இதுல போட்டிருக்க அந்த வேர்ட்ஸே நான் வச்சுக்கேன். அத்தீவமே பிரியா பிடிக்கும் பிடிக்கும் மம பிரிய பிரியன்னு வந்தது. இப்போ அத்தீவமே பிரிய அவங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சோ இதுல வந்து நேத்திக்கும் பார்த்தோம் இல்லையா நம்ம இதுல பார்த்தோமே 9 வித செயல்கள் பார்த்தோம் இல்லையா இல்லையோ பார்த்தால குழந்தைகளோட இதுல போட்டேன் நினைச்சு. ஓகே ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் பாத இது வந்து 9 இது போட்டிருக்கு பாகவதத்தை. பரீட்சித் ஐயோ ராமா கிருஷ்ணா பகவான் சொல்றேன் இதுல பிரகலாத் இங்க எதிர்க்க பார்த்து பிரகலாத் மகாராஜ் அவர் சொன்னதுதான் அது
பாகவதத்துல கொடுத்திருக்கு. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் அப்படி 9 இது இருக்கு. அந்த 9ல நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸ்ரவணம் யாரு? நம்ம இப்ப ஜப்பா பண்றோம் இல்லையா, அதே வந்து காதால கேட்கணும். நம்ம சொல்றோம், காதால கேட்கணும். சோ ஸ்ரவணம் மாறுது, கீர்த்தனம் மாறுது. அப்புறம் ஸ்மரணம், நல்லா கண்ணை மூடின்னு பகவானையே நினைத்து சொல்லும்போது ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம், இந்த 3 நம்ம கவர் பண்ணிடுவோம். அப்புறம் இருக்கிறது 6 தான். சோ இந்த அப்படி படிப்படியா பண்ணும். சோ ஸ்ரவணம்ங்கிறது யாரு எக்ஸாம்பிளா இருக்காங்க? பரீட்சித் மகாராஜா. இந்த ஸ்டோரி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பாம்பு வந்து இந்த ஸ்ருங்கி என்னது அந்த முனிவரோட கழுத்துல போட்டோன்னு அவன் பிள்ளை ஸ்ருங்கி அவர் வந்து சொல்றேன், எங்க அப்பாவோட கழுத்துல எப்படி நீ மாலை போடுவான்னு வந்து தக்ஷன் கடித்து நீ இறக்க போற, 7 நாள்ல நீ வந்து இறக்க போறேன்னு ஒரு சாபம் கொடுத்துட்டு அவருக்கு வந்து அந்த சாபத்தை ரொம்ப வெல்கமா எடுத்துட்டு, ஆஹா எனக்கு வந்து என்னோட டேட் ஆஃப் டெத் தெரிஞ்சு போயிடுத்து, இனிமே நான் வந்து பக்தி தொண்டுதான், அந்த 7 நாளும் நான் பக்தியில தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுக மகாராஜ்கிட்ட வந்து அவர் எல்லாம் கேட்கிறார். சோ இந்த மாதிரி ஸ்ரவணம்னா பகவான் இவர் பரீட்சித் மகாராஜா மாதிரி கேட்கணும். ஒரு செகண்ட் மிஸ் பண்ணாம கேட்டுட்டு இருந்தாராம். அந்த மாதிரி. அப்புறம் கீர்த்தனம் எப்படி? மீராபாய் மாதிரி அவ்வளவு எந்த நேரம் ஒரு இதுல பகவானோட இது பண்ணி அவங்க பாடுறாங்க அப்படி. அப்புறம் என்னது இவர் சுக கோஸ்வாமி, இவர் தான் சுக கோஸ்வாமி. எப்படி? ஸ்மரணம், எப்போ பகவானோட தியானத்துலதான் இருந்தார். அப்புறம் பாதசேவனம், லட்சுமி தேவியே, லட்சுமி தாயார் எங்க எப்பவும் பகவானோட காலை அமுத்தி கொடுத்துன்னா பாதத்துலதான் இருப்பார், சேவை பண்ணிட்டு இருப்பார் இதுக்கு கிருஷ்ணருக்கு. அப்புறம் இது பிருத்து மகாராஜ் வந்து அர்ச்சனத்துக்கு கொடுத்துருக்கு. அப்புறம் வந்தனம், இது நம்ம பார்த்தோம், துருவ மகாராஜ் பார்த்தோம். வந்தனம் எப்படி அவர் வணங்கி பகவான் அடைகிறாருன்னு. தாசியம், ஹனுமானியும் தெரியும் எல்லாருக்கும். தாசிய பாவத்துல எப்படின்னா ஒரு சர்வெண்ட், சர்வெண்ட் எப்படி நம்ம என்ன இன்னைக்கு இதை தொடை அப்படின்னா அதை தொடைப்பான், இன்னைக்கு இது வேண்டாம் இது பண்ணு அப்படின்னு பண்ணுவான். இந்த சர்வெண்ட் மென்ட் டு, நம்ம மாஸ்டர் அவங்க சர்வெண்ட். அந்த மாதிரி பகவானை வந்து நம்ம மாஸ்டர் நினைச்சு நாம சர்வெண்டா இருக்கோம், பகவானுக்கு வேண்டி எல்லாம் பணிபுரியும். அதுதான் ஆஞ்சநேயர். சவுண்ட் வரலப்பா. ஆஞ்சநேயருக்கு இது இல்லையா, ஹனுமானுக்கு வந்து இது இல்லையா, என்னது சக்தி இல்லையா? எல்லாம் இருக்கு அவருக்கு. அவர் நினைத்தா அவ்வளவு பெரிய உருவம் எடுத்துட்டு அவர் கடலை தாண்டி எல்லாம் மலையை தூக்கினார். கிருஷ்ணர் மலையை தூக்கினா கூட இவரும் மலையை தூக்கினார். அதனால அவர் எப்படி இல்ல நான் வந்து ஹம்பிள் சர்வெண்ட் அப்படின்னு இப்படி பாரு. நம்ம இஸ்பான்ல தான் சொல்றோம், we are all the servitor of the servitor of the servitor of the 7 சர்வீட்டர் போட்டுட்டு நம்ம வந்து தாசன் தாசானு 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 தாசன் அப்படி சொல்லுவோம். அப்படின்னா என்னது? கிருஷ்ணா இருக்கார், அவருக்கு யார் தாசன்? அவரோட அந்த இது ஆச்சாரியார், அந்த அவரோட கீழே உள்ள ஆச்சாரியார், அதுக்கு கீழே உள்ள ஆச்சாரியார் அந்த ஆச்சாரிக்கு நம்ம வந்து பணிபுரியணும். அது வந்து பகவானோட இடத்துக்கு போகும். சோ நம்ம வந்து அவ்வளவு ஹம்பிளா இருக்கும். சக்கியம்னா இப்ப நம்ம இவர் அர்ஜுனாவை பார்த்தோம், இப்படி ஃப்ரெண்ட்லி டேர்ம்ஸ் அவர் எப்படி பகவான் அணுகினார் அப்படின்னு. ஆத்ம நிபந்தனம், டோட்டலி சரண்டர், தன்னையே அர்ப்பணித்தல். அது பலி மகாராஜ் தன்னுடைய தலையே கொடுத்துட்டு என்னையே எடுத்துருங்க ஃபுல்லா அப்படிங்கிறாரு. சோ இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமாக ஞானம் உடையவனாக உணர வேண்டும். பாகவதத்தை இது கொடுத்திருக்காரு. இதோட ஸ்டோரி இருக்கு, குவிக்கா முடிஞ்சுடுச்சு, அந்த ஸ்டோரி போட்டிருக்கேன். ஒரு துறவி பில்வமங்கல தாக்கூரோட ஒரு கதை இருக்கு. இவர் என்னன்னா இவரோட முன்பிறவி, இவர் வந்து பெரிய ஒரு இதுதான் பக்தர். அவர் வந்து இதெல்லாம் இப்போ இது எல்லாருக்கும் பக்தர்கள் எல்லாம் வருவாங்க, பஜனை பண்ணுவா, அவருக்கெல்லாம் சாப்பாடு பண்ணுவா, திரும்பி நாளைக்கு என்ன திரும்பி நாளைக்கு எல்லாரும் வாங்க இது பண்ண. அவருக்கு இன்கம் எங்க? அதனால அவர் இருக்கிற பணம் எல்லாம் வீட்டுல இருக்கிற பணத்தை எல்லாம் கரைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு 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 ஒரு நாள் வந்தது பணமே இல்லை. அப்ப என்ன பண்ண முடியும்? அடுத்த நாள்ல இருந்து இப்ப எல்லாம் வந்தவர்களுக்கு எல்லாம் பிரசாதம் பண்ணுமே. அப்ப இப்போ பார்க்கும்போது பார்த்தா அந்த நாட்டு ராஜாவோட பொண்ணு, ஒரே பொண்ணு பிரின்சஸ், அவ வந்து இறந்து போயிட்டா. எல்லாரும் அப்படியே வந்து இது பண்ணி அதகனம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ராஜானா தெரியும் இல்லையா, எல்லாம் நகையோடு தான் இருப்பாங்க. இறக்கும் போது நகையில எடுக்க மாட்டாங்க. நம்ம எல்லாம் நார்மல் காதுல மூக்குல எல்லாத்தையும் எடுத்துருவோம். ஆனா அவர் எப்படி அப்படியே தகனத்துக்கு அனுப்பிட்டார் அந்த பொண்ணை. அப்புறம் அவங்கள போயிட்டாங்க. இவர் பாக்குறாரு, சும்மா டெட் பாடி தானே, இறந்து போன உடலுக்கு என்னதுக்கு இவ்வளவு ஆபரணம் சொல்லிட்டு இவர் எடுக்க போறார். அந்த டெட் பாடியில இருந்து எடுத்து அதை பணம் பண்ணி வந்தவாளுக்கெல்லாம் இதுக்கு என்னது நல்ல எண்ணம் தான், வந்தவாளுக்கெல்லாம் பிரசாதம் விநியோகம் பண்ணோம், நாளைக்கு வந்து எல்லாரும் வருவாங்க, பஜனைக்கு எல்லாம் வருவாங்க. அது எடுக்க போகும்போது அசரீரி மாதிரி அந்த சத்தம் கேட்கும். யாருன்னா இதேதான் செத்து போன அந்த பிரின்சஸோட என்னது ராஜகுமாரியோட இது வருது. எடுக்காதே, இந்த இதெல்லாம் எடுக்காதே, என்னோட என்ன நகை இருக்கோ அது இருக்கட்டும், உனக்கு பணம் தானே வேணும், நீ ஒரு காரியம் பண்ணி அவர் தெரிஞ்சு விடுறது இல்ல. இவர் சொல்றாரு அப்படின்னும், நீ வந்து எங்க அப்பாட்ட போய் கேளு, சொல்லு என்னோட கட்டில் இருக்கு இல்லையா, அந்த கட்டில் கடியில ஒரு பெட்டி இருக்கு, அதுல நிறைய போக்ஷம் நிறைய என்னோட இதெல்லாம் இருக்கு, ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு, அதை வச்சு நீ வந்து பணம் ஓ அப்படியா சரின்னு சொல்லிட்டு இந்த ராஜா போய் சொல்றாரு.
இப்படி நான் அங்க போனேன், எனக்கு பணம் வேண்டி இருந்தது, ஆனா உங்க பொண்ணு வந்து எடுக்காதே, அந்த சத்தம் கேட்டதை பார்த்தா உங்க பொண்ணுதான் பேசினா, ஏன்னா அவளோட கட்டில் கீழே இருந்திருக்கேன். அவரு அப்படியா சரி பார்க்கலாம் என்னோட அவர் போய் பார்த்தா, ஓஹோ ஆமா அவ சொன்னது கரெக்ட் தான், கட்டில் கீழே ஒரு பெரிய பட்டியல் திறந்து பார்த்தா அவ்வளவு வைரம் வைடூரியம் எல்லாம் இருக்கு. அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன். சரி என் பொண்ணு சொல்லிட்டா இல்லையா, நீங்க எடுத்துன்னு போங்க, உங்களை என்னெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணாம பண்ணிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அது எவ்வளவு நாளைக்கு தான் இருக்கும், ஒரு 10 நாள் 15 நாளைக்கு எல்லாம் அதை வித்து காசு பண்ணி எல்லாரும் சாப்பிட்டு எல்லாம் ஆயிடுச்சு. திரும்பி பணம் பற்றாக்குறை. அப்ப என்ன பண்றாரு, திரும்பி வர அந்த இதுல வந்து எடுக்க வர இல்ல சாம்பல் ஆயிருக்குமே இப்போ வந்து இல்ல எரிச்சால புதைச்சலா அதெல்லாம் தெரியல. அவ எடுக்க வரும்போது திரும்பி வந்து அசரீரி கேட்கறது, நான் பண்ணாதே சொன்னதையே திரும்பி திரும்பி நீ இந்த நகையை எடுக்க வந்திருக்க, உனக்கு நான் சாபம் விடுறேன்னு சொல்லிட்டு அந்த ராஜகுமாரி சாபம் விட்டுடுறான். அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து பெண் பொறுக்கியா, பொன் பொறுக்கி, பெண்கள் பின்னாடி அலையும் அந்த மாதிரி ஒரு மனிதனான நீ பிறக்க போறேன் அப்படின்னு. அப்ப அதே போல இவரோட இந்த ஜென்மம் எல்லாம் முடியறது, அடுத்த ஜென்மத்துல அந்த மாதிரி பிறக்கிற. எப்ப பார்த்தாலும் ஒரு வாசனை, அந்த வாசனை என்ன சொல்லுவா, காமம், காமம் இச்சை அவருக்கு அது ரொம்ப இது. அப்போ வந்து ஒரு இந்த இறந்து போன இவ வந்து ஒரு வேஷ்யா, வேஷ்யான்னு சொல்லுவா, ப்ராஸ்டிடியூட்டா இருக்கா, சிந்தாமணின்னு அவங்க பேரு. ஆனா நல்லவங்கதான், அவங்க வந்து ப்ராஸ்டிடியூட்டா இருக்காங்க. இவங்களுக்கு எப்போ ஒரு காமைச்சை, அவங்க வீட்டுல அப்பா இறந்திருக்காங்க, சீக்கிரம் ஐயர்கிட்ட சொல்றா, சீக்கிரம் பண்ணுப்பா எனக்கு போன வழியில போகணும்னு. எங்க போகணும், அவகிட்ட போனோம், எனக்கு அவகிட்ட உண்மையில பேசணும், அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவகிட்ட பேசிட்டு. அப்ப வந்து அந்த மாதிரி அப்பா இறந்திருக்காங்க அப்போ. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு போறோம், இருட்டு மழை, ஏதோ ஒரு அப்படியே என்னது எல்லா இடத்துலயும் ஃப்ளட்டு, ஏதோ ஒரு என்னது இது மாதிரி மரக்கட்டை மாதிரி இருந்ததா, அது மேல இப்படி இது பண்ணிட்டு போறார். அது ஆக்சுவலி மரக்கட்டை இல்லை, ஏன்னா இருட்டுல தெரியல அவருக்கு, அதோட டெட் பாடி. அந்த டெட் பாடி மேல அவர் வந்து படகு இந்த மாதிரி ஏதோ மரக்கட்டை நினைச்சுட்டு போறார். அங்க போயிட்டு அப்புறம் கிராஸ் பண்றதுக்கு பாக்குற ஒரு கயறு இருக்கு, சரி கயரை ஏறி பண்ணி இறங்குறார். அது கயறு இல்ல, பாம்பு. அந்த பாம்பு ஆனா போனோம், எனக்கு எப்படி அவகிட்ட போனோம், இருட்டு மயம், ஒரே மழை கொட்டுறது, அப்படி இருந்தாலும் எனக்கு அந்த சிந்தாமணிட்ட போனோம், என் சிந்தாமணிட்ட போனது. அப்ப அன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, இவ வரத்துக்கு லேட் ஆச்சு, இவர் வரத்துக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவ கதவை சாத்தின்னு படுத்துக்க போயிட்டா. அப்ப இவர் நாக் பண்ணோன்னு திறக்கிறா, ஐயோ என்ன இவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்ல இல்ல நான் வந்து இப்படி அப்பா இருந்துட்டா இன்னும் அந்த ஸ்டோரி சொல்றேன். இப்படி எப்படி வந்தீங்கன்னா ஏதோ ஒரு படகு இருந்ததுன்னு, படகா இருந்து படகே காணுமே. ஓ நீங்க வந்து அந்த டெட் பாடி, ஒரு டெட் பாடி இருந்தது அது மேல நீங்க வந்தீங்களா அப்படின்னு. அப்புறம் இந்த கயிறு பிடிச்சிருந்தேன், கயிறா இங்கெல்லாம் எங்க கயிறு இருக்கு, ஏதோ பாம்பு தான் இப்ப பிடிச்சது. அப்படி ஒரு வெறி உங்களுக்கு, என்னை பாக்கிறதுக்கு வரதுக்கு இப்படி ஒரு வெறி பண்றீங்களே, நீங்க வந்து இந்த ஒரு வெறித்தனம் நீங்க கடவுள்கிட்ட நீங்க காட்டினீங்கன்னா உங்களுக்கு எங்க போயிடுவீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து புத்திமதி சொல்றான். அப்ப வந்து அவ என்னது ஒரு குரு ஸ்தானம், அவ வந்து அவளோட தொழில் ஏதோ இருக்கலாம், ஆனா இவருக்கு என்ன எடுத்து, இவருக்கு வந்து ஒரு குரு மாதிரி அவ வந்து எடுத்து சொன்னான். அப்ப அவர் என்ன சொன்னாலும் கேட்டுப்பார். ஓ அப்படியா, சரி சிந்தாமணி நான் போறேன், அப்போ நான் வந்து இதுக்கு போறேன், பிருந்தாவனத்துக்கு போறேன், நீ சொல்றது கரெக்ட் தான், பிருந்தாவனத்துக்கு போயிட்டு நான் வந்து இனிமே பகவான் சேவையில தான் இருக்க போறேன். ஆனா விடுறது இல்லை, ஏன்னா சாபம் அப்படி இருக்க போறது, முன்னாடி ஜென்மத்தோட சாபம். அப்ப ஒரு அங்க பிருந்தாவனத்துக்கு போகணும்னு என்னன்னா, ஒரு பிராமணர் அவ வந்து ஒரு சன்னியாசி வந்திருக்காரு, வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு. அப்ப வந்து சாப்பாடு எல்லாம் பரிமாறுறாங்க அவங்க வைஃப். அப்ப வைஃப பார்த்தோன்னே திரும்பி காமிச்சு வந்துருச்சு. ஆனா அவர் புரிஞ்சுபடுத்தி, இது என்னன்னாப்பா எனக்கு இந்த காமிச்சு என்னோட இது போகவே மாட்டேங்கிறது, திரும்பி திரும்பி என்ன உழுப்புறதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அது ரியலைஸும் பண்றார், கண்ட்ரோலும் வருது இல்ல. அப்ப சொல்ற, நீ உன்னோட கொண்டையில அந்த ஊசி குத்தின்னு இருக்கலையே அது ஒண்ணு தாயம் அப்படின்னு. என்னதுக்குன்னா இல்ல இல்ல நீ தா அப்படின்னு கொடுத்தோன்னு என்ன பண்ற, ரெண்டு கண்ணையும் அப்படி ஓட்ட பண்ணிடுற, ரெண்டு கண்ணையும் அந்த அந்த என்னது அந்த ஹேர்பின்னால குத்தி குருடாக்கிடுறாரு அவரையே. அப்ப இனிமையாவது நான் வந்து யாரை பார்த்தாலும் எனக்கு இந்த காமாட்சி வர இந்த கண்ணு இருக்கிறதுனால தானே எனக்கு வந்தது இல்லையா, நான் பாக்குறதுக்கு எனக்கு அந்த ஆசை வரது இல்லையான்னு. அவர் தான் பில்வமங்களா டாக்கூர் அப்படிங்கிறது அவரோட ஸ்டோரி இருக்கு. இன்னும் டீட்டெயில படிக்கலாம், நீங்க வந்து அதை எழுதி வச்சுக்கோங்க, பில்வமங்களா டாக்கூர். அப்ப நீங்க அந்த நெட்லயே வந்து பார்க்கலாம், இன்டர்நெட்ல. சோ கதையின் சுருக்கம் என்னது, கருத்து என்னது, வாழ்வில் நமது செல்வம் முறையாக சம்பாதிக்கப்பட வேண்டும். நாம் கிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் சேவை செய்ய விரும்பினாலும் அது சரியாக சம்பாதிக்கப்பட வேண்டும். திருடினே நான் என்ன பண்றேன், எல்லாத்தையும் திருடி இதுதான் பக்தர்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க நான் திருடினே கொலை பண்ணேன், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது சரியாக சம்பாதிக்கப்பட வேண்டும், இல்லையெனில் கெட்ட கர்மாவின் விளைவுகளை நாம் அனுபவிக்க வேண்டும். இதான் ஒரு கருத்து. இந்த பில்வமங்களா டாக்கூர். ஆனா ரொம்ப பக்தி பண்றார், கிருஷ்ணரே வந்து கேட்டு இருக்காரு. இந்த பிக்சர் பார்க்கும்போது நான் நினைச்சுப்பேன், நம்ம பக்கத்தையும் உட்காந்து கேட்டு இருப்பார், நம்மள மூஞ்சிய பார்த்து. ஆஹா நீங்க எல்லாம் கதை கேட்டுருந்தாலும் உங்க வீட்லயே உங்க டேபிளோ வேறவர் யூஆர் சிட்டிங் அந்த பக்கத்துல உட்காந்து கேட்டு இருப்பார். ஆஹா நீங்க இவ்வளவு பக்தி வந்து கொடுத்தா. முற்பிறவில் கிருஷ்ண பக்தர்
அந்த மாதிரி இருந்தார். திருவிழாக்கள் இருந்தது, பிரசாத விநியோகம் பண்றார். கிருஷ்ண சேவைக்காக இறந்த இளவரசி நகையை எடுக்க முயற்சி செய்கிறார். இளவரசி குரல் ஒலித்தது. மன்னர் பொக்கிஷம் கொடுக்கிறார். பணம் பற்றாக்குறை, யாரு திரும்பி அவர் கொடுத்தப்புறம் திரும்பி பணம் பற்றாக்குறை, மீண்டும் நகை எடுக்க போகிறார். இளவரசி சாபம் போடுறா. மறுஜென்மம் ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கையாக வாழறதுக்குதான் சாபம் போடுற, அது போல வாழறார். சிந்தாமணியை பார்க்க மழை புயலில் வரல் போகிறார். அப்புறம் சிந்தாமணி குருவாகி உபதேசம் செய்கிறார். இதுதான் அந்த கதை. வில்வமுகா ஸ்டோரியோட நல்ல ஸ்டோரி. இதோட ஒரு பாட்டு அவர் எழுதின பாட்டுன்னு போட்டிருக்க, நான் தெரியல அவர் எழுதின பாட்டு. அது நம்ம பாடிட்டு ஏன்னா டெய்லி ஒரு பாட்டு, ஏன்னா இப்ப எல்லாம் சீக்கிரம் முடியாது, எப்போ ஒரு பாட்டு போடலாம் அப்படின்னு. இன்னைக்கு எல்லாரும் படிக்க வச்சதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லாட்டா என்னன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். பட் பரவாயில்ல, சின்ன சாப்டர் தானே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பாலமுகுந்தாஷ்டகம் இது. இதுவும் உங்களுக்கு போடுறேன் நான். ஓகே, இது கொஞ்சம் எஃபர்ட்ஸ் எடுத்து நீங்க எல்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுக்கலன்னு சொல்லிட்டு எஃபர்ட் பண்ணி போட்டிருக்கேன். அதுல எவ்வளவு மிஸ்டேக் இருக்கு தெரியாது, இதெல்லாம் செக் பண்ணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. करारविन्देन पदारविन्दं मुखारविन्दे विनिवेशयन्तं वटस्य पत्रस्य पुटे शयानं बालं मुकुन्दं मनसा स्मरामि, बालं मुकुन्दं मनसा स्मरामि। संहृत्य लोकान् वटपत्रमध्ये शयानमाद्यन्तविहीनरूपं सर्वेश्वरं सर्वहितावतारम् बालं मुकुन्दं मनसा स्मरामि, बालं मुकुन्दं मनसा स्मरामि। इन्दीवरश्यामलकोमलाङ्गम् इन्द्रादिदेवार्चितपादपद्मं सन्तानकल्पद्रुममाश्रितानाम् बालं मुकुन्दं मनसा स्मरामि, बालं मुकुन्दं मनसा स्मरामि। लम्बालकं लम्बितहारयुष्टिं यष्टिं शृङ्गारलीलाङ्किततन्दपङ्क्तिं बिम्बाधरं चारु विशालनेत्रम् बालं मुकुन्दं मनसा स्मरामि, बालं मुकुन्दं मनसा स्मरामि। शिक्ये निधायाद्यभयोतदीनि बहिर्गतायां व्रजनायिकायां भुक्त्वा यदेष्टं कपटेन सुप्तम् बालं मुकुन्दं मनसा स्मरामि, बालं मुकुन्दं मनसा स्मरामि। कलिन्दजान्तस्थितकालियस्य फणाक्ररङ्गे नटन प्रियन्तं तत्पुच्छहस्तं शरदिन्दुवक्त्रम् बालं मुकुन्दं मनसा स्मरामि, बालं मुकुन्दं मनसा स्मरामि। यूखले बद्धम् उदारशौर्यम् उत्तुङ्गयुग्मार्जुनपङ्गलीलम् उत्फुल्लपद्मायतचारुनेत्रम् बालं मुकुन्दं मनसा स्मरामि, बालं मुकुन्दं मनसा स्मरामि। आलोक्यमाधुर्मुगमादरेण स्तन्यं पिबन्तं सरसीरुहाक्षं सच्चिन्मयं देवमनन्तरूपम् बालं मुकुन्दं मनसा स्मरामि, बालं मुकुन्दं मनसा स्मरामि। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। बालं मुकुन्दं मनसा स्मरामि, बालं मुकुन्दं मनसा स्मरामि அப்படின்னா இதோட அர்த்தம் போட்டுருக்கு. அது ஒரு 2 minutes 3 minutes முடிச்சோம். தாமரை போன்ற கையால் தாமரை போன்ற பாதங்களை பிடித்திருக்கும் தாமரை போன்ற முகத்தின் அருகே அதை கொண்டு
கொண்டு வந்து நம் இதயத்தை திருடும், மேலும் ஒரு ஆலமரத்தின் நிம்மதியாக தூங்கும் அழியாத பேரின்பம் தருபவராக அந்த குழந்தை முகுந்தனை என் மனத்திற்குள் நினைத்து பார்க்கிறேன். பூமியின் கலைப்புக்கு பிறகு யார் ஒரு ஆலமரத்தின் இலையின் நடுவில் தூங்குகிறாரோ, யாருடைய வடிவத்துக்கு முடிவோ தொடக்கமோ இல்லையோ, அனைவருக்கும் கடவுள் யாரோ, மேலும் அனைவருக்கும் நன்மை செய்யும் அவதாரம் யாரோ, அந்த குழந்தை முகுந்தனை என் மனதிற்குள் நினைத்து பார்க்கிறேன். அழகான இருண்ட முகத்தோற்றம் கொண்டவராக நீல தாமரை நிறத்துடன் யாருடைய தாமரை பாதம் அனைத்து தேவர்களாலும் அவர்களின் அரசனான இந்திரனாலும் வணங்கப்படுகிறதோ, மேலும் யார் ஆசை தரும் மரமாக இருக்கிறாரோ, பிரார்த்தனை செய்பவர்களுக்கு சந்ததியை ஆசிர்வதிப்பவராக இருக்கிறாரோ, அந்த குழந்தை முகுந்தனை என் மனதிற்குள் நினைத்து பார்க்கிறேன். முகமெங்கும் முதிர்ந்த முடியை உடையவராக, நீண்ட அழகான தோற்றம், சங்கிலிகளை அணிந்தவராக, அன்பால் பிரகாசிக்கும் தேன் போன்ற பற்கள் வரிசைகளை உடையவராக, பிம்பப்பழம் போன்ற சிவந்த உதடுகளை உடையவராக மற்றும் மிகவும் அழகான வசீகரிக்கும் கண்களை உடையவராக என் மனதிற்குள் அந்த குழந்தை முகுந்தனை நினைத்து பார்க்கின்றேன். சாப்பிட்ட பிறகு தூங்குவது போல் செயல்படுபவராக, ஒரு பாத்திரத்தில் பால் தயிர் வைத்த பிறகு யசோதை வெளியே சென்றதும் அவரது விருப்பத்தை பூர்த்தி செய்ய வெண்ணெய் போதுமானவராக என் மனதிற்குள் அந்த குழந்தை முகுந்தனை நினைத்து பார்க்கிறேன். இது கொஞ்சம் நான் கரெக்ஷன் பண்ணிட்டு உங்களுக்கு இதுல அனுப்புறேன். ஓகே. இலையுதிர் சந்திரனை போன்ற முகத்தை பெற்றவராக அவர் காளிந்தி நதிக்கரையில் இருந்த போது ஒரு கையால் காளிங்க பாம்பின் வாலை பிடித்தபடி நடனமாடும் என் மனதிற்குள் அந்த குழந்தை முகுந்தனை நினைத்து பார்க்கிறேன். ஒரு மோட்டர் அதாவது மோட்டர்னா அந்த இது இல்லையா, இந்த உலுக்கலைன்னா அது என்ன சொல்லுவார், இடிப்போமே இயந்திரமா என்ன சொல்லுவாரு, இடிப்போமே, நெல்லெல்லாம் போட்டு இடிப்போமே, அப்படி ஓரல் நான் என்ன சொல்றேன், ஓரல் கரெக்ட். ஏன்னா இப்பெல்லாம் எங்க இருக்கு இல்லையா மாதாஜி, உரல்லாம் அந்த காலத்துல இருந்தது. ஓரல் கரெக்ட். ஓரல்ல தானே கட்டி போடுறான், அதான் உலூக்கலேன்னு வரும். உலூக்கல்னா அதெல்லாம் ஓரல்ல கட்டி போடுறோம். அதுல மோட்டார் போடுறோம். அப்ப அதெல்லாம் மாத்தணும். மோட்டார் கொண்டு கட்டப்பட்டவர் என்னது, உரல்ல கட்டப்பட்டவர் யாரோ, தொண்டு மற்றும் வீரம் கொண்டவராக, இரட்டை அர்ஜுன மரங்களை விளையாட்டாக உடைத்தவராக, மேலும் யாருடைய கண்கள் முழுவதும் திறந்த செந்நிற தாமரை போன்றதாக உள்ளதோ என் மனதிற்குள் அந்த குழந்தை முகுந்தனை நினைத்து பார்க்கிறேன். அப்புறம் இது ரொம்பவே மோசமாக எனக்கு தெரியவே இல்லை. அன்னையின் முகத்தை அன்புடன் பார்க்கும் முகுந்தனை அவளிடம் பால் அருந்தும் போது தாமரை மலரை போன்ற கண்களை உடையவராக, உண்மையின் கலப்பில்லாத வடிவானவனாக, உடன் கடவுள் யாரையோ வரம்பற்ற வடிவம், எனக்கு தெரியல அது என்னன்னு பாக்கணும், அது கரெக்ஷன் பண்றேன்னா கொஞ்சம் எல்லாம் பண்ணேன், அப்புறம் இது முடியல. என் மனதிற்குள் அந்த குழந்தை முகுந்தனை நினைத்து பார்க்கிறேன். இதெல்லாம் கூகுள்ல இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணேன், இங்கிலீஷ்ல இருந்து தமிழ் போடும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். இதெல்லாம் எனக்கு டைம் எடுத்து பண்ணு. இதுதான் அதோட மீனிங். இது உங்களுக்கு போடுறேன், ஆடியோ இருக்கு, எங்க மாதாஜியோட ஆடியோ இருக்கு, அது போடுறேன். நல்லா இதெல்லாம் கேட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். பைஹார்ட்லாம் உங்களுக்கு சொல்ல, இதெல்லாம் உங்களுக்கு எனக்கு டெஸ்ட் எல்லாம் ஒன்றும் வராது, சும்மா ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு தான். உங்களுக்கு நேரம் இருக்கே அப்படின்னு. ஆக்சுவலி இது L2ல தான் நாங்க எல்லாம் இதெல்லாம் பண்ணுவோம். ஏன்னா நிறைய நேரம் இருக்கும். L2ல இருந்து மஜாவா இருக்கும். அப்ப இந்த எல்லாமே நடக்கும் அங்க. அப்ப இது என்னது உங்களுக்கு L1லயே நான் சொல்லி கொடுக்கறேன், விருப்பப்பட்டேன். எஸ். இப்ப 12ஓட என்ன சுருக்கம் பார்க்கலாம். அர்ஜுனனின் விசாரணை, யார் சிறந்தவர், உருவவாதியா இல்லை அருவவாதியா? பகவான் சொல்றா, எஸ், உருவத்தோடு நீங்க வழிபடுறதா நல்லது. ஏன்னா நமக்கு இவ்வளவு பக்குவம் வரல. ஒரு உடல் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உருவமுள்ள பகவானிடம் வழிபடுறது நல்லது அப்படிங்கிற. அப்புறம் பக்தியின் படிநிலைகள் பார்த்தோம். அது முடியல இது பண்ணி, இது முடியலையா அது பண்ணி, அந்த மாதிரி அவர் இறங்கி சொல்லி கொடுப்பார். கிருஷ்ணர் நம்மிடம் நேசிக்கும் குணங்கள் என்னது நிறைய பார்த்தோம். கடைசியில அதீவமே பிரியா என்னது, யார் பக்தி தொண்டர் நிலைத்து இருக்காங்களோ அவங்களதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப்.